ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பகவத்கீதா 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து ஹாஃப் கிராஸ் பண்றோம். 9வது சாப்டர் இன்னைக்கு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். எல்லாமே இம்பார்ட்டன்ட் சாப்டர் தான். இதுல வந்து இன்னும் நல்லா டெக்னிக்கல்லாம் அவ்வளவா இருக்காது, புரிஞ்சுக்கும். ஓகே, இப்ப நம்ம வந்து இஸ்கான் கோயிலுக்கு வந்திருக்கோம். இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்லா வேண்டிண்டு எல்லா ஸ்லோகமும் அதுல என்ன கருத்து இருக்கோ அதெல்லாம் நம்ம உட்கொண்டு நம்ம அது போல வாழ்க்கையில நடத்தணும் அப்படின்னு. திஸ் இஸ் லைஃப் மேனுவல். இது இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி இருக்கணும்னு எல்லாம் விட்டு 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 வைக்கிறார். 18th சாப்டர் வரைக்கும் சொல்றார். அப்ப அது போல நம்ம இருந்தோம்னாக்கா ட்ரூ டிவோட்டி ஆயிடலாம். சரி, நம்ம வந்து இப்ப ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மியூட்டே சொல்லுங்க எல்லாரும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. கிருஷ்ணா. இப்போ நம்ம அந்த பிரணத்தி வந்து அவர் தான். யாரு ஜப்பம் எடுத்தார்? பேரு மறந்து போயிட்டேனே. ஹரே கிருஷ்ணா. என்னோட நெட் ப்ராப்ளமா? நெட் இன்டர்நெட் ப்ராப்ளம். வாய்ஸ் கேட்டுதா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. ஓகே ஓகே. இப்ப யாரு ஜபம் எடுத்துனாங்க இன்னைக்கு? மறந்து போயிட்டேன், பேரு மறந்து போயிட்டேன். பவிதா மாதாஜி. ஸ்ரீராஜ் மாதாஜி. ஸ்ரீராஜ் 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 பிரபுஜி. மாதாஜி உங்களோட ஆடியோ ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. ஸ்ரீராஜ் பிரபுஜி இருக்கேளா? ஸ்ரீராஜ் பிரபுஜி எங்க இருக்கார்? இல்லையா? I can't see him. ஸ்ரீராஜ் பிரபுஜி படிச்சுட்டு போயிட்டாரா? இருந்தாரு மாதாஜி, இப்ப காணும். இப்ப இல்ல மாதாஜி, அவரு நெட் ப்ராப்ளம் போல இருக்கு மாதாஜி. ஆமா ஆமா, எல்லாருக்கும் நெட் ப்ராப்ளம். ஓகே, அப்ப இது யார் படிக்க போறா? பபிதா மாதா நீங்களே படிங்க. படிச்சிடலாம் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனஷலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதாமய்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அஹம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுத பதகமலம் श्री गुरोर् वैष्णवांश्च श्री रूपं साग्रजातं सहगन रघुनाथान्वितां तं सजीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादां सहगन ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाचाकल्पतरूपेश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदाध्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदृषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. थैंक यू सो मच. வந்துட்டார் மாதாஜி. ஸ்ரீராஜ் பிரபுஜி வந்துட்டாரு. ஓகே, நான் நெட் ப்ராப்ளமா பிரபுஜி போயிட்டீங்க டைம்ல. ஹரே கிருஷ்ணா. ஓகே, 18 நாட்கள் பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள்ங்கிற வகுப்புல தான் நம்ம எல்லாம் இருக்கோம். இப்போ நம்ம என்ன படிக்க போறோம்? பகவத்கீதை அத்தியாயம் 9.
இதோட என்ன டைட்டில்? ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். குஹ்யம்னா என்னது? சீக்ரெட். சீக்ரெட் நாலேஜ், மிக ரகசியமான அறிவு தான் இன்னைக்கு பார்க்கணும். இது யாருடைய இது போதனைகளோட அடிப்படையில பார்க்க போறோம். அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் பார்க்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? குவிக் ரீகேப். அர்ஜுனன் 8 கேள்விகள், அதுக்கு பதில்கள் பார்த்தோம். 1-4. இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் எப்படி நினைவு கொள்வது, அதுவும் பார்த்தோம். 8.5 8.8 வரைக்கும். யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது. பகவான் வந்து யோக மிஸ்ர பக்தியால் அப்படின்னா தூய பக்தியால் பகவான் எப்படி நம்ம வந்து நினைவில் கொள்வது. அதே போல தூய பக்தியால் திரும்பி அதே மாதிரி தான், ஆனா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அது 14-16 அதையும் பார்த்தோம். ஒரு உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் டிஃபரன்ஸ் பார்த்தோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்ச நிலை, அதுவும் வந்து 23-28 வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு 9வது சாப்டர். குட்டி சாப்டர்லாம் இல்ல, 34 இருக்கு. ஆனா டாபிக் 3 தான் இருக்கு. ஓகே. பகவத் ஐஸ்வர்ய ஞானா, அதுதான் பார்க்க போறோம். ராஜவித்யா ராஜகுஹ்யம். எல்லா வித்யிலும், வித்யானா என்னது? நாலேஜ். எல்லா நாலேஜையும் வச்சு இதுதான் அரச மாதிரி அவ்வளவு நல்ல நாலேஜ். அப்புறம் குஹ்யம், சீக்கிரட்டான நாலேஜ். எல்லாருக்கெல்லாம் அவ்வளவு ஈஸியெல்லாம் புரியாது. எல்லாரும் சொல்லவும் வேண்டாம். ஏன்னா யாருக்கு பக்தி இருக்கோ அவங்களுக்கு தான் சொல்ல முடியும். அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறவா ரொம்ப கம்மி பேருக்கு தான் பகவானை பத்தி எல்லாம் புரிஞ்சுக்க முடியும். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்னெல்லாம்? சத்தத்தம் கீர்த்தயந்தமா, எப்பொழுதும் பகவானோட வந்து கீர்த்தனம் பாடிட்டு இருக்கணும். கீர்த்தனம்னா நாம ஜபம். வேற எல்லாம் நமக்கு சரிகமா பாலாம் பாடணும்னு சொல்லவே இல்லை. பஜனை பாடினாலும் சொல்லுங்க. இன்னும் ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்லுங்க, நிறைய சொல்லுங்க, இன்னும் சொல்லுங்க, இன்னும் சொல்லுங்க, அதுதான் சொல்லுங்க. அப்புறம் பிரத்யேக பக்தியின் இனிமை. மன்மனாம பவ மத்பக்தம், மனசால பகவான் எப்பவுமே நினைக்கணும் சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்லோகா இருக்கு. எஸ், ஹேண்ட் ரைஸ் பண்ணா நீங்க படிக்கலாம், இல்லாட்டா நாங்க படிச்சிருக்கோம். படிக்கிற மாதாஜி. யாரு மாதாஜி? ஷியாமலா மாதாஜி. ஷியாமலா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மாதாஜி. சாந்தி மாதாஜி இப்ப ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க, நீங்களும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, எல்லாரும் சான்ஸ். ஓகே மாதாஜி. हरे कृष्ण माताजी. श्री भगवान उवाच इदं दुदे गुह्यतमं रवश्यां यनसूयवे ज्ञानं सूयवे ശരിയാ മാതാജി. ജ്ഞാനം വിജ്ഞാന സഹിതം യജ്ഞാത്വാ മോക്ഷസ്ய சுபாத். ஹரே கிருஷ்ணா. அந்த புக்ல படிக்கிறேன்னா அதுல வந்து போட்டுடுங்க. இங்க எனக்கு கரெக்ஷன் பண்ண முடியாது, இது வந்து போட்டோ காப்பி மாதிரி. சோ ஐ கேனாட் டூ எனிதிங். இதை நான் டைப் பண்ணதா இருந்தேன்னா அது போட்டுருக்கலாம். யனசூயவே அது சேர்த்து படிக்கணும். யனசூயவே அப்படிலாம் படிக்கலாம். நம்ம பிரிச்சு படிக்கிறதுனால அனசூயவேன்னு படிக்கலாம். ஓகே. ஞானம் விஜயான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷசே அசுபாத், அந்த போட்டு தான் படிக்கணும். சுபாத்னா சுபம். அசுபம்ங்கிறதுக்கும் சுபம்ங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால அசுபாத்தா அசுபாத் தான் படிக்கணும். இங்கிலீஷ்ல பார்த்தா ஒரு அப்போஸ்ட்ரஃபி போட்டிருப்பாங்க, மேல ஒரு கம்மா மாதிரி இருக்கும். அப்ப நம்ம வந்து சுபாத்னு படிச்சுன்னு போக கூடாது, அனர்த்தமாயிடும். ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்க போறேன். இப்ப வந்து இதெல்லாம் சொல்லி கொடுக்க போறேன் உனக்கு. இப்ப பொறாமை கொள்வதன் அர்த்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சேம் ஏஜ் குரூப் பார்த்தா அப்படிதான் இருக்காங்க இல்லையா? 2 பேரும் ஒரு அத்தை பிள்ளை மாமா பிள்ளை அந்த மாதிரி. அப்ப ரொம்ப ஸ்நேகமா அப்படி எல்லாம் இருக்காங்க. அப்ப வந்து ஆனா வந்து அர்ஜுனா எப்படி ட்ரீட் பண்றானோ, கடவுள் தான், என்னோட ஃப்ரெண்டு தான், என்னோட கசின் தான், ஆனாலும் அவர் வந்து கடவுள், அவ்வளவு தெய்வீக சக்தி இருக்கு அவர்கிட்ட சொல்லிட்டு நல்ல மரியாதையோட தான் நடந்துக்கிறார். என்ன இருந்தாலும் கிருஷ்ணட கேட்டு பக்தியோட தான் இருந்திருக்கார். அதனால பகவான் எல்லாம் பொறாமை கொள்ளலை. நீ என்ன பெரிய, நீ தான் எல்லாம் கிரேட்டோ, நானும் தான் கிரேட், அப்படியெல்லாம் வந்து பொறாமையெல்லாம் பண்ணல. அதனால பகவான் அதை வந்து யார் அறியறாங்களோ என்பதால் நீ வந்து எங்களுக்கு பொறாமை கொள்ளாததால் இந்த எந்த நாலேஜ் பெற்று இந்த ஜட உலகத்தின் துயரத்திலிருந்து நாம வந்து விடுபட்டு போவோமோ அதை நான் வந்து இனிமே உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். எஸ், சாந்தி மாதாஜி டவுன் பண்ணிடுங்க ஹேண்ட். ஓகே, நான் பண்ணிட்டேன். ஷியாமலா மாதாஜி படிங்க. இங்க பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணார் இல்லையா, ஜானகிராமன் பிரபுஜி. ஷியாமலா மாதாஜி படிங்க, அப்புறம் ராஜா வித்யா ராஜகுஹ்யம் பவித்ரமிதம் உத்தமம் பிரத்யக்ஷா வகமம் த்ரயம் தர்மம்யம் சுகம் கத்தும் அவ்யயம். எஸ், இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். இது எந்த ரகசியம், எந்த அறிவு இப்ப அவர் சொல்ல போறாருதான்.
ஏன்னா பகவத்கீதா தான், வேற ஒண்ணும் இல்லை. ஆத்மானா என்னது, கடவுள்னா என்னது அப்படின்னா தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடனும் செயலாற்றப்படுவதும் ஆகும். இதோட என்னது இப்போ பெஸ்ட் பார்ட் ஆஃப் இது என்னன்னா, நம்ம சயின்ஸ் மாதிரியோ இல்ல ஹிஸ்டரி மாதிரி ஜியாகிரபி, இப்போ ஜியாகிரபில அந்த பிளானட் எல்லாம் காட்டணும், நம்ம போய் தொட்டு பார்த்தலாம் முடியுமா? முடியாது. ஏதோ டயக்ராம் வரையற, அதை பத்தி பார்த்துதான் புரிஞ்சுக்கலாம். இது என்னது ஹிஸ்டரியில எவனோ யாரையோ கொன்னா, பேட்டில் ஆஃப் பிளாசிங்கிறான், ஏதோ பேட்டில் நடந்திருக்குங்கிறான், ஏதோ இயர் சொல்றான், எந்த ராஜா எந்த ராஜ்யத்தை இழந்தான், எந்த ராஜ்யத்தை பெற்றான், இதெல்லாம் நம்ம வந்து சும்மா போட்டிருக்காங்க, அதை படிக்கிறோம். எல்லாமே அப்படிதான் இருக்கு. நம்ம இப்ப பௌதிக உலகத்துல அந்த மாதிரிதான் இருக்கு. பட் இது எப்படி இருக்கு? இது வந்து ஆக்சுவலா we can experience. நம்ம இந்த பகவத்கீதையில என்ன படிக்கிறோமோ அதனால ஒரு ஸ்லோகம் நமக்கு ஒரு பாடம் கற்பிக்கும். அதை நம்ம வந்து நம்ம உட்கொண்டு அதை வந்து வாழ்மொழியில நம்ம வாழ்நாள்ல அது வந்து நம்ம வாழ்க்கையில அது வந்து பிரின்சிபலா எடுத்து நடத்தணும். சோ அது வந்து அனுபவம், நேரடியான அனுபவம் அளிப்பதால் இந்த ஞானம் வந்து பெஸ்ட் நாலேஜ் வந்து இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். இந்த பகவத்கீதெல்லாம் அழியாது, நிறைய காலமா இருந்துருக்கு, இன்னும் நிறைய காலம் இருக்கும். ஷியாமலா தேவி ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க, திரும்பி அப்புறமா ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். அப்புறம் ஜானகிராமன் பிரபுஜி ஃப்ரீயா இருக்கல. என்னன்னா ஏன் ஹேண்ட் ரைஸ் பண்ண சொல்றேன்னா, நான் கூப்பிடலாம், வெயிட் பண்ணுவேன். நீங்களாம் பிஸியா இருக்கலாம் இல்லையா, சான்ஸ் இருக்கு, நீங்களாம் ஏதோ வீட்டுல வேலையா இருப்பீங்க. அப்ப நான் வந்து கூப்பிட்டு வெயிட் பண்ணி அதெல்லாம் வேண்டாம், எல்லாம் மியூட்ல இருக்கிறதுனால ஐ டோன்ட் நோ. அப்ப நான் வந்து சரி அம்மா காரியம் அங்கேன்னு போயிட்டே இருக்கலாம். அப்போ நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னாக்கா தான் ஹேண்ட் ரைஸ் பண்ண முடியும் உங்களுக்கு. ஓகே, அப்ப நீங்க 2 பேர் இப்ப படிச்சிட்டீங்க, கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்லோகாக்கு வெயிட் பண்ணுங்க, யாராவது ரைஸ் பண்றாங்களா, இல்லாட்ட நான் சொல்லிட்டே இருக்கேன். அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும் யாரும் எடுக்க போறதில்ல. அப்ப நீங்க திரும்பி ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். பட் யூ கிவ் சான்ஸ். நீங்களே ஹேண்ட் ரைஸ் பண்ண என்ன ஆகும், திரும்பி ஷியாமலா தேவி மாதாஜி, சாந்தி கோபி மாதாஜி அப்படி வந்துட்டே இருக்கும். அப்ப மத்தவா என்ன நினைப்பா, எனக்கு சான்ஸ் வரலையே நினைச்சுப்பா. சோ we will give them chance. ஒரு 2-3 ஸ்லோகாக்கு வெயிட் பண்ணுங்க, யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணல, எல்லாரும் பிஸியா இருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கலாம் இல்லையா. அப்போ நீங்க வந்து திரும்பி நீங்களே அதுல பிஸியா இருக்கிறது சான்ஸ், ஏதோ போன் வரும், எனிதிங் கேன் பி பாசிபிள். எஸ், இப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, பள்ளியில் தீவிரமாக இல்லாவிட்டால் நீங்கள் அது வளர்ச்சி இல்லாமல் அதே வகுப்பின் சுழற்சியில் நிலைத்திருக்க நேரிடும். எல்லாரும் ஸ்டூடெண்ட் லைஃப் கிராஸ் பண்ணிதான் வந்திருக்கோம், ஏதோ சப்ஜெக்ட் எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கோம். நம்ம படிப்புல எல்லாம் இதா இருந்து நல்லா படிக்கலன்னா அதே சப்ஜெக்ட் அதே இயர் நம்ம ரிப்பீட் பண்ணணும். அது காலேஜா இருக்கட்டும், இதா இருக்கும். அதே போலதான் நம்ம பக்தியில் தீவிரம் காட்டவில்லை என்றால் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் நாம் இருப்போம். அதனால இது வந்து பக்குவமான நம்ம வந்து படிச்சு இதுல இருந்து வழியில வந்து நம்ம வந்து பகவான் உலகத்துக்கு போகதான். பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சி எப்படி செகண்ட் சாப்டர்ல இருந்து இதுதான் பார்த்துட்டே இருப்பாங்க. இதுதான் பிறப்பு இறப்பு சுழற்சி. ஆனா திரும்பி மனித பிறவிதான் எடுக்கும்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய கர்மா, நம்ம வந்து என்னெல்லாம் வேலை செய்யறோம், இப்போ என்ன மாதிரி எல்லாம் தாட் ப்ராசஸ் இருக்கு, அக்கார்டிங்லி நமக்கு வந்து வேறொரு பிறவி கிடைக்கும். ரொம்ப சோம்பேறியா இருந்தா இதெல்லாம் பார்த்தோம் இதுக்கு முன்னாடியும், ஒரு நல்ல ஒரு கரடி மாதிரி நல்ல சொகுசா இருக்கிற எப்போ படுத்துட்டே இருக்கும், அந்த மாதிரி ஒரு இது கிடைக்கும் எல்லாம். அப்புறம் அதெல்லாம் பார்த்தோமே, நம்ம திரும்பி திரும்பி அதை சொல்ல வேண்டாம். யாருக்கு தெரியாதோ அவங்க வந்து திரும்பி வரும், இட் வில் கீப் ரிப்பீட்டட். ஓகே, அப்ப இது மாதிரி பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சி இந்த இதுல உலகத்துல இருக்கும். நம்ம வந்து இதெல்லாம் படிக்கலைன்னா இதுலயே மாட்டின்னு இருப்போம். அஸ்ரத்தானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்யபாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. இதுக்கு முன்னாடியும் நம்ம இந்த ஸ்லோகம் பார்த்திருக்கோம், இதே சிமிலர் ஸ்லோகம். அதனால நீங்க வந்து எல்லார்ட்டையும் வந்து பகவத்கீதா படிக்க வாங்க வாங்க வாங்க, நீங்க 10 பேர்கிட்ட சொன்னாலும் எல்லாம் 10 பேரும் வரமாட்டான், அது ஒரு ஆள் கூட வரமாட்டான். அப்ளை பண்ணி இவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் இது என்னது நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுவாலே வரமாட்டேங்கிறாங்க. நம்ம சொல்லி யாரு வரப்போறா? ஆனா சொல்றது நம்ம சொல்லணும். ஏன்னா யாரோ சொல்லுவா அப்படியெல்லாம் நடக்கிறதா கிளாஸ், நான் கெட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கு சான்ஸ் இருக்கு. சோ அந்த மாதிரி நம்ம சொல்ற டியூட்டி நம்ம சொல்லணும். யாருக்கு ஏன்னா அதனால நமக்கு என்ன லூஸ் எனிதிங். வந்தா அவளுக்கு தான் லாபம், வரலைனாலும் ஒன்னும் நஷ்டம் கிடையாது. இன்னைக்கு படிக்கல, நாளைக்கு படிப்பாங்க, அடுத்த வாரம் படிப்பாங்க, இல்ல அடுத்த மாசம் படிப்பாங்க. நம்மளோட தான் மாசம் மாசம் இருக்கே இல்லையா, அடுத்த வருஷம் படிப்பாங்க, இல்லாட்டா அடுத்த ஜென்மம். ஒண்ணு இல்லைன்னா அடுத்த ஜென்மம் இருந்தா உயிரோ என்னது நம்ம ஹியூமன் பாடியா இருந்தா, வேற ஏதாவது அனிமல் பேர்டு ட்ரீ எல்லாம் ஆயிட்டோம்னா அப்பவும் படிக்க முடியாது. சோ இப்ப நல்ல சான்ஸ் இருக்கு, நமக்கு ஹியூமன் பாடி எடுத்திருக்கோம், நல்ல சான்ஸ் இருக்கு. இப்ப நம்ம ஃப்ரீயா எஜுகேஷன் கொடுக்குறாங்க. அது இஸ்கான் மங்களூர்ல தான் கொடுக்குறாங்க, வேற எல்லாம். இப்ப நான் இருக்கிறது பாம்பேல இஸ்கான் ஜுஹூன் இருக்கு, இங்க ரொம்ப ஃபேமஸ். அங்கெல்லாம் 10,000 ரூபாய் ஃபீஸ் ஃபார் பக்தி சாஸ்திரி கோர்ஸ். அதெல்லாம் ஃபீஸ், ஏன்னா அவளுக்கு செலவு இருக்கு. இந்த பிரபுஜி அந்த செலவெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறா. அதெல்லாம் செலவு, அதெல்லாம் நான் வந்து பாத்துக்கிறேன். செலவு என்ன பெரிய செலவு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க கிளாஸ் எடுங்க, யாரெல்லாம் ரெடியா இருக்கீங்க எல்லாம் சொல்லி கொடுங்க. எல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கும் சொல்றாங்க, அண்ட் எல்லாரும் படின்னு சொல்றாங்க. அப்ப அது அட்வான்டேஜ் எடுத்துக்கணுமா வேண்டாமா? அப்ப நம்ம சமத்து இதுலதான் இருக்கு.
எங்க வேற இதுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் ஃப்ரீன்னு அங்க ஓடுறோம் நம்ம. இது ஃப்ரீயா படிப்பு சொல்லி தர்றாரு. இதுதானே இம்பார்ட்டன்ட். எப்பவுமே நமக்கு வந்து நாலேஜ். இது வந்து எல்லாருக்கும் தெரியணும். என்ன சொல்றார், யாரும் வந்து நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகில் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்ப வருகின்றனர். ஆனா என்ன மாதிரி பிறப்பு இறப்பு அது தெரியாது. எகைன் அது வந்து சைலண்டா தான் வச்சிருக்காரு. திரும்பி நல்லா பிஹேவ் பண்ணல இந்த ஜென்மத்தினா திரும்பி நிறைய பேர் இருக்காது. கொலை கொள்ளை எல்லாம் நிறைய நியூஸ் கேட்காது. யூ திங்க் அவள்லாம் திரும்பி ஒரு ஹியூமன் பீயிங்கா பிறப்பாங்க? கிடையாது, டெஃபினட்டா கிடையாது. அப்ப அதெல்லாம் வந்து கீழ் இது அந்த மாதிரி இதுக்குதான் போவாங்க. மரமாவோ பறவையாவோ பூச்சியாவோ ஏதோ ஒரு உருவா எடுப்பாங்க. எஸ். மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நச்சாகம் தேஷ்வவஸ்திதஹ. நான் எனது இந்த நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். ஃபுல்லா இதுல காஸ்மோஸ்லயே அவர் ஃபுல்லா பரவி இருக்கார். ஆனா இது வந்து எல்லா ஜீவன்களுக்கும் மற்றும் படைப்புகளுக்கும் எண்ணில் இருக்கின்றன. எல்லாம் எனக்குள்ளதான் அடக்கம். எல்லா ஜீவராசிகளா இருக்கட்டும், எல்லா படைப்புகள் நான் என்னெல்லாம் கிரியேட் பண்ணிருக்கேன் எல்லாம் எனக்குள்ளதான் அடங்கி இருக்கு. அதே சமயத்தில் அவர்களிலிருந்து நான் வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். இங்க இருக்கார் அவர். இதுல இருந்து விடுபட்டும் அவர் வந்து கோலோக விருந்தாவனத்துல இருக்கார். அப்ப நம்ம அதுக்குதான் நம்ம வந்து எல்லா முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த இதுல இருந்து நம்ம உலகத்துல இருந்து விடுபட்டு அங்க போகணும். ஒரு வாட்டி அங்க போனோம்னா நமக்கு திரும்பி இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. திரும்பி இங்க பிறப்பு இறப்பு கிடையாது. அந்த உலகம் அழியாது. இந்த இருக்கிற அந்த 7 மேல 6 மொத்தம் 14 உலகம் என்னது திரும்பி அழியக்கூடிய உலகங்கள் தான். எல்லா அண்டம், நிறைய அண்டம் இருக்கு, அதெல்லாம் அழியக்கூடியது. ஆனா பகவானுடைய உலகம் வந்து அழியாது. அந்த இது யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பா பகவானுடைய உலகத்துக்கு போய் விடுவார்கள். நச்சபஸ்தானி பூதானி பஷ்யமே யோகம் ஐஸ்வரம் பூதபிருன்னச்ச பூதஸ்தோ மமாத்மா பூத பாவன. இருப்பின் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. என்ன சொல்ற, நான் வந்து இதெல்லாம் கிரியேட் பண்ணிருக்கேன், பட் நான் வந்து அதுக்குள்ள இல்ல. நான் கிரியேட் பண்ணிருக்கேன், பட் ஐ எம் அவே ஃப்ரம் ஆல் தட். ஹவ் கேன் தட் பி பாசிபிள் அப்படின்னு திங்க் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் தான் கொஞ்சம் நுணுக்கமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கேமராவோட எக்ஸாம்பிள் கொடுக்கலாமா? கேமரா தான் எல்லாம் ஷூட் பண்றது. பட் கேமரா வந்து அந்த கேமரா யாரு யூஸ் பண்றாங்களோ அந்த கேமரா வில் நெவர் கம் இன் த பிக்சர். ஹேவ் யூ எவர் சீன்? கேமரா இருக்கு, நம்ம ஷூட் பண்றோம், இல்ல சரி மொபைல் இருக்கு. உங்களுக்கு கேமராலாம் யங்ஸ்டருக்கெல்லாம் தெரியவே தெரியாது கேமரானா எப்படி இருக்குன்னு. மொபைல வச்சு ஷூட் பண்றோம். ஆனா அந்த மொபைல் அதுல தெரியுமா? மிரர்ல வேணா அந்த இது கண்ணாடி முன்னாடி இப்படி பண்ண வேணா மொபைல் தெரியும், மொபைல்ல இருந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு. இல்லாம அந்த ஒரு பிக்சரை நம்ம வந்து போட்டோ எடுக்கணும், அந்த இது எப்போதும் மறைஞ்சிருக்கும். நம்ம மொபைலோட அந்த கேமரா இஸ் ஆல்வேஸ் ஹிடன். அது போலதான் பகவான் வந்து எல்லாம் கிரியேட் பண்றார். ஆனா அவர் அதுல இருந்து மறைந்திருக்கிறார். அவர் அதுல எல்லாம் பந்தப்பட்டவே மாட்டார். இந்த மாதிரி அவர் பந்தப்படாத இந்த மாதிரி ஸ்லோகங்கள் நிறைய இருக்கு. சோ இவர் வந்து நான் அதில் இல்லை, நான் அந்த நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். அச்சிந்த பேத அபேத. இதுக்குதான் வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு இதோட இது என்னது விளக்கம் எல்லாம் கொடுத்திருக்காரு. அச்சிந்திய பேத அபேத. பார்த்தா ஒண்ணு மாதிரி இருக்கும், பகவான் வந்து நம்மள மாதிரி இருக்கார், நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்கார், எல்லா இடத்துலயும் இருக்காரு எல்லாம் தோணும். ஆனா அபேதனா இந்த டிஃபரன்ஸும் இருக்கு, சிமிலாரிட்டியும் இருக்கு, டிஃபரன்ஸ் இருக்கு. அதை பத்தி அவர் ரொம்ப நிறைய இருக்கார். அவர் ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் இடையே ஒரே விஷயம், ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை வேறுபாடு பற்றிய இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது. அப்புறம் 9.6 யதா காக்ஷஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி மஸ்தானி யுபதாரய. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னிடம் அமைந்துள்ளதே அறிவாயாக. காற்று இல்லாத இடம் உண்டா? இல்லை. இப்போ காற்று எப்பவுமே இந்த இதுல எப்பவுமே வீசிக்கொண்டிருந்த காற்று எப்போதும் ஆகாயத்துல எப்பவுமே அந்த வெட்ட வெளிச்சம், அங்க வந்து காற்று இல்லாத இடம் இருக்காது. அந்த மாதிரி எப்படி இருக்கோ அது போல படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளதை நீ அறிவாயாக. எல்லாமே அவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இது ஒரு இம்பார்ட்டன்ட் இதை கொடுத்திருக்கேன். எஸ். இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து கம்ஸ் இன் 3 ஃபார்ம். இந்த 3 விஷ்ணுவோட ஃபார்ம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து காரணோதகசாயி விஷ்ணு,
அவர் இப்படி இருப்பார். பார்க்கடல்ல இது காசல் ஓஷன் அதுல படுத்துன்னு இருப்பார். முதல் மகாவிஷ்ணு மகத்தத்துவா எனப்படும் மொத்த பொருள் ஆற்றலை உருவாக்குகிறார். மொத்த பொருள் ஆற்றல்னா என்னது? இந்த மாதிரி அண்டங்கள், நிறைய அண்டங்கள் இருக்கு. இந்த அண்டங்கள் எல்லாம் கிரியேட் பண்றாரு. ஒரு அண்டத்துலயும் என்னது? 14 உலகம். அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. மேல பூ புவ சுவ மகர் தப்ப இது வரைக்கும் சத்தியலோகம் வரைக்கும் இருக்கும். கீழே அத்தலை வித்தலை சுத்தல பாத்தாளம் வரைக்கும் அந்த 14 உலகமும் ஒரு அண்டம். இது போல வேறொரு அண்டம். அது போல எண்ணற்ற நிறைய அண்டங்கள் இருக்கு. சயின்ஸ்ல இது இன்னும் ப்ரூவ் பண்ணல. அதனால நமக்கெல்லாம் அது கொஞ்சம் தோணும். ஏன்னா எதுவுமே சயின்ஸ் ப்ரூவ் பண்ணாதான் நான் நம்புவோம். மூணுக்கு போயிட்டா அப்படி சொன்னா நம்ம போய் பார்க்கல. ஆனா அவங்க வந்து போயிட்டு வந்திருக்காங்க, போட்டோ போட்டிருக்காங்க, நம்ம நம்பிடுறோம். இதெல்லாம் நம்ம போட்டோ போடுறோம். நம்ம வந்து ஆனா போய் கிளிக் பண்ணல. ஆனா ஸ்கிரிப்சர் எல்லாம் அந்த காலத்துல கேமரா எல்லாம் கிடையாது, எழுதியிருக்காங்க எல்லாம். அப்போ நம்ம நம்பணும். ஆச்சு போட்டோனாலும் இது மாதிரி டிரா பண்ணிருக்காங்க. அவங்க சொல்ற அந்த இதுல இருந்து அவங்க டிரா பண்ணிருக்காங்க. ஓ இப்படி எல்லாம் இருக்கான்னு நம்ம நம்பதான் வேணும். நான் வேதங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். மகாவிஷ்ணு மகா தத்துவா எனப்படும் மொத்த பொருள் ஆற்றலை உருவாக்குகிறார். அவர் கூட்டு பிரபஞ்சங்களின் பரமாத்மாவாக இருக்கிறார். எல்லா இதோட என்னது? எல்லா அண்டங்களுக்கும் ஒரு கடவுள். யாரு? காரணோதக சாயி விஷ்ணு. அவர் வந்து இவர் வந்து தியானத்தின் உண்மையான நோக்கம் பரமாத்மா நிலையை அடைவதாகும். அவற்றை உணர்ந்த எவரும் பௌதிக சிக்கலில் இருந்து விடுபடலாம். மெயினா தியானம் பண்றவ யாரு? பரமாத்மா. பகவானை வந்து பரமாத்மா ரூபத்துல வழிபட்டு அதுலயே ஐக்கியமாயி, ஐக்கியம்னா என்னது? தாட் வைஸ் மனசை இழுத்தி அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பௌதிக சிக்கல்லாம் வந்து சிக்க மாட்டா. எனக்கு அது பிடிச்சது, இது பிடிச்சது, எனக்கு டைம் இல்லை. மெயினா இப்ப ஜபம் பண்றதுக்கு என்ன டைம் இல்லை. என்ன டைம் இல்லைன்னா பௌதிக ஆசைகள் நிறைய இருக்கிறதுனால இதுக்கு டைம் இல்லை. ஜபம் பண்றது டைம் இல்லை. அது குறைச்சுட்டே வரும்போது இதை நல்லா இன்க்ரீஸ் பண்ணிட்டோம்னா இந்த ஆசைகள்லாம் குறைஞ்சிடும். பௌதிக ஆசைகள்லாம் குறைய இதுக்கு ஆன்மீகத்துல நமக்கு கொஞ்சம் நாட்டம் ஜாஸ்தியாயிடும். எப்பவுமே அந்த மாதிரிதான் இருக்கும். அப்ப நம்ம இதை குறைக்கிறது நாட் ஈஸி. அப்ப இதை இன்க்ரீஸ் பண்றது ஈஸி. ஜபம் இப்ப 1 பண்றோமா, 2 வேணா பண்ணி பார்க்கலாமே, 4 பண்ணி பார்க்கலாமே, ஒரு 10 பண்ணலாம். ஏன்னா பிரபுபதா சொல்லிட்டு 16 பண்ணுங்க. உங்க ஸ்டேஜ்ல இல்ல, ஆனா பண்றவங்க இருக்காங்க. உங்க ஸ்டேஜ்லயும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்றவங்க பண்ணவும் செய்யறாங்க. சௌரியம் வேணும், ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட் வேணும், அப்புறம் சௌரியம் வேணும், டைம் வேணும், எல்லாம். ஆனா பௌதிக ஆசைகளை கொஞ்சம் நிறுத்தணும்னாக்க எப்படின்னு பண்ணணும்னா இதை இன்க்ரீஸ் பண்ணிடணும். இதை வந்து நல்ல ஜபம், காலையில எழுந்துக்கிறது, இது அப்ப இதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சுன்னா இந்த இது ஆசைகள் தானாவே அடங்கி போயிடும். ஒண்ணுமே நமக்கு அதுல ஆசை இருக்காது. அண்ட் we will be always happy. நம்ம நினைக்கிறோம் அந்த ஒரு யோகியெல்லாம் அந்த மரத்துல ஒரு சட்டையும் இல்லாம எப்படி உட்காந்து பாவம் நினைக்கிறோம். சாப்பாடு இல்ல, எப்படி இருக்கான் பாரு, ஒரு சட்டை இல்ல, எப்படி இருக்கான். ஆனா அவன் ஆனந்தத்துல இருப்பான். அவனோட ஆனந்தம் அவன் சொல்லுவான். உங்களுக்கு எல்லாம் தெரியாது இதோட ஆனந்தம் என்னன்னு. நீங்களாம் கூட்டுல என்ன குடும்பத்துல இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு நினைச்சிருந்தேன். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு துயரம் வரும். ஏதோ ஒரு யாராவது ஏதோ கடன் சொல்லுவா, ஒரு மனசு கஷ்டம் வரும், உடம்பு கஷ்டம் வரும். எனக்கு அதெல்லாம் கவலையே கிடையாது. ஐம் அவே ஃப்ரம் ஆல். அவன் பரம இதுல சந்தோஷப்படுவான். அதனால நம்ம வந்து ஆன்மீகத்துல எப்பவும் சந்தோஷம். சோ அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்தது என்னதுனாக்கா இந்த ஒரு அண்டத்துக்குள்ள ஒரு விஷ்ணு இருக்கார். அவருக்கு என்ன பேரு? கர்ப்போதகசாயி விஷ்ணு. கர்ப்பம்னாலும் தெரியும் இல்லையா? ஒரு கர்ப்பம், இது குழந்தை ஒரு கர்ப்பத்துக்குள்ள இருக்கு எப்படி, அதே போல இது கர்ப்பம் மாதிரி திங்க் பண்ணிக்கலாம். ஒரு அண்டம் ஒரு கர்ப்பம் மாதிரி, அதுக்குள்ள விஷ்ணு இருக்கார். அவருக்கு என்ன பேரு? கர்ப்போதகசாயி விஷ்ணு. பன்முகத்தன்மைகளை உருவாக்க அனைத்து பிரபஞ்சங்களிலும் நுழைகிறார். இந்த அண்டத்துக்கெல்லாம் ஒரு விஷ்ணு இருப்பார். ஒரு அண்டத்துலயும் ஒரு விஷ்ணு. அவர் பேரு கர்ப்போதகசாயி விஷ்ணு. அவர் கூட்டு உயிர்களுக்குள் பரமாத்மாவா இருக்கிறார். எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பரமாத்மா அவர் இருக்கார். அப்புறம் க்ஷீரோதகசாயி விஷ்ணு 3வது. எல்லா பிரபஞ்சத்துக்குள்ளும் பரவி இருக்கிறார். ஒவ்வொரு தனிப்பட்ட உயிரினத்தின் இதயத்திலும் பரமாத்மாவாக உள்ளார். இவர் யாரு? பரமாத்மா ஒரு இதயத்திலையும் இவர் வந்து நுழைந்து இருக்கார். இது வந்து ஒரு அண்டத்திலையும் இருக்கப்பட்டவர். இவர் வந்து ஒரு ஹிருதயத்திலையும் இருக்கார். ஒரு உயிர் வாழி, ஹியூமன் பீயிங் மாத்திரம் இல்ல, ஒரு எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், பூனையா இருக்கட்டும், யாரு உயிர் வாழிகள் இருக்காளோ அது அவரோட ஹிருதயத்துல பகவான் இவர் பரமாத்மாவாக இருக்கார். இவர் பேர் வந்து க்ஷீரோதகசாயி விஷ்ணு. இவரை வந்து பரமாத்மா என்று அழைக்கலாம். செட்டஸ் ஐ டோன்ட் திங்க் இதுல உங்களுக்கு குவிஸ்ல வரும்னு. எல்லாரும் குவிஸ் எல்லாம் எழுதுங்கோ, அண்ட் அதுல வரும். ஐ டோன்ட் திங்க். ஆனா ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன். பிரகிருதி அதிஷ்டபிய விஸ்வஜாமி புனః புனः பூதகிராமம் இமம் கிருத்ஸ்னம் அவசம் பிரகிருத்தேரவசாத். பிரபஞ்சம் தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றன. எனக்கு தோணினா அதெல்லாம் கிரியேட் பண்ணுவேன். எப்படி மூச்சு காற்றல் அப்படி எல்லாம் கிரியேட் ஆயிடும். எனக்கு எப்ப அதை அழிக்கணும்ன்றது மூச்சை காத்து அப்படி இழுத்தேன்னா எல்லாம் அந்த அண்டங்கள் எல்லாம் அவரோட இதுல போயிடும். நாளைக்கு சாப்டர்ல வரும் இதெல்லாம். 10th சாப்டர் 11th சாப்டர் இதெல்லாம் அவர் வந்து வாயாலையும் சொல்லுவார். என்ன இப்படி எல்லாம் பண்ற. 11th சாப்டர்ல நன்னாவே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவார்.
அப்ப அது 2 கிளாஸும் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். நச்சமாம் தானி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய உதாசீனவத் ஆசீனம் அசக்தம் தேஷு கர்மசு. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. இதெல்லாம் நான் செய்யறேன், ஆனா அதனால கர்மா எனக்கு ஏதோ என்னது தமோ குணம் ரஜோ குணம் இல்ல எனக்கு வந்து பாவம் புண்ணியம் எல்லாம் ஏதோ உண்டா? எனக்கு அதெல்லாம் கிடையாது. ஐ எம் அப்பார்ட் ஃப்ரம் ஆல் திஸ். எல்லாம் நமக்கு தான் இதெல்லாமே. எனி கர்மா நம்ம பண்றோம்னா அதுக்கு ஒரு பிரதிபலன் நமக்கு இருக்கும். ஒரு வந்து பல நோக்கு செயல்கள் நமக்கு தான் இருக்கும். அவருக்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களில் இருந்து எப்பவும் விலகியே உள்ளேன். வேற ஸ்லோகம் நிறைய இந்த மாதிரி ஸ்லோகத்தை அவர் சொல்றார். நான் கிரியேட் பண்ற இதெல்லாம் உங்களுக்கு வேண்டி, ஆனா நான் வந்து இதுல பந்தப்பட்டுக்க மாட்டேன். நான் வந்து அதுல ஒரு பார்ட்டே கிடையாது. ஐ எம் அவே ஃப்ரம் தட். எஸ். மயா தக்ஷேன பிரகிருதிஹி சூயதே சச்சராச்சரம். ருக்மணி மாதாஜி வந்திருக்காரு மாதாஜி. மாதாஜி சொல்லட்டும். ஏன்னா ஃப்ரீயா இருக்கணும் இல்லையா? யாரும் சொல்றது இல்ல. அப்போ ஐ திங்க் தேர் ஆல் பிஸி. அப்ப நானே படிச்சுன்னு மயா தக்ஷேன பிரகிருதிஹி. நெக்ஸ்ட் இது சொல்றேன். सूयते सचराचरम हेतु नानेन कौन्तेय जगत विपरिवर्तते. புத்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றன. ஜட இயற்கை நம்ம இது பார்த்தோம். 8th சாப்டர் 8th இல்ல 5th சாப்டர் பார்த்தோம். 5th சாப்டர் பார்த்தோம். நினைவில்லையே. 8th நேத்திக்கு தானே இல்ல. ஜட இயற்கை இல்ல பார்த்தோம். நினைவில்லை. ஓகே. அந்த ஜட இயற்கை வந்து இயற்கை என்றால் என்னன்னு கேட்டாரு. அது எல்லாமே பகவான் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. எனது சக்திகளில் ஒன்றான ஜட இயற்கை. அது இன்ஃபீரியர் குவாலிட்டி. நம்ம எல்லாம் சுப்பீரியர் குவாலிட்டி ஆஃப் பகவானோட சுப்பீரியர் எனர்ஜி. ஜட இயற்கை என்னது? மரங்கள் மலைகள் நதிகள், இந்த அசையாதவை அசைகின்றவை எல்லாமே பகவானின் இன்ஃபீரியர், கொஞ்சம் கம்மி சக்தி உள்ள அதுதான். அதெல்லாம் என்ன சொல்ல, கீழ் சக்தி அதெல்லாம். It comes in 7th chapter. இன்னைக்கு என்ன நம்ம 9th எடுக்கிறோம். 7th chapter வரும். எஸ். அது எல்லாமே எல்லாம் உண்டாக்குகின்றன. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. ஷியாமலா தேவி. எஸ். ஒரு நிமிஷம் இதை முடிச்சு விடுறேன். நியூட்டன் ஆப்பிள் வீழ்ச்சியை கண்டறிந்தார். அவர் என்ன கண்டுபிடிச்சார்? மேல போடுற திங்ஸ் எல்லாம் கீழே விழுறது. ஏன் அப்படி வருதுன்னு சொல்லிட்டு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னு அவர் கண்டுபிடித்தார். ஆனா ஆப்பிளை விழ வைக்கிறது யாரு? ஏன் ஒரு ஆப்பிள் தான் விழுறது? ஏன் செலக்டட் ஒரு ஆப்பிள் விழுது, பாக்கியெல்லாம் விழுறதில்லை? இதுக்கு பகவானின் கிருஷ்ணரின் செயல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். எஸ். ஷியாமலா மாதாஜி படிங்க. ஷியாமலா மாதாஜி. அவாஜானந்தி மாமூடா மானுஷ்யம் தன் ஆஸ்ரிதம் பரபாவம் ஆஜனந்தோ மம பூத மகேஸ்வரம். அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். ஏன்னா மனித உருவில் இருக்கா, வழிபடுறவானும் இருக்கா. அப்போ ஆனா அவளுக்கு என்ன தோன்றது? இவரு மாடு மேய்க்கும் பிள்ளை தானே, அவருக்கு எல்லாம் இவ்வளவு எல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஏன்னா இவருடைய ஒரிஜினல் ரூபம் என்னது? இந்த மாதிரி ஒரு ஆழ்நிலை உருவம் வந்து அவளுக்கு வந்து தெரியாது. அவ நம்பிக்கை கிடையாது. படிக்கிற ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சா தானே, அவெல்லாம் அதெல்லாம் படிக்க மாட்டாங்க. அப்ப அவளுக்கு இது என்னை பத்தி இந்த மாதிரி அறிவு கிடையாது. என்னுடைய இயற்கை பரம இயற்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னதமான உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். அவளுக்கு அதெல்லாம் தெரியாது. அதனால அவ வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. எஸ். ருக்மணி மாதாஜி ஃப்ரீயா இருக்கீங்களா? மறந்து போயிட்டேன். மாதாஜி இருக்காங்களா? சும்மா டைம் வேஸ்ட் ஆகுது. எஸ். நெக்ஸ்ட் யார் படிக்க போறீங்க? இல்லாட்டி நான் படிக்கவா மாதாஜி? மாதாஜி படிங்க. மோகாஷ மோக கர்மாணே ஞான விசேதசக ராஜ்யஸ்யம் ஆசுரம் சைவ பிரக்திம் மோஷிஷ்யம் ரீதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொபைல் படிக்கும்போது கஷ்டமா இருக்கும் மாதாஜி. அதனால நீங்க வந்திருக்கேன்னு ஃப்ரீயா இருந்தா படிங்க சொல்லி. இவ்வாறு குழம்பியவர்கள் யாரு? ராட்சசத்தனமான குழம்பியவர்கள்னா என்னது? நாத்திகர்கள். புரிஞ்சுக்க மாட்டாங்க அவங்க எல்லாம். என்னது? இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தக மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான அவர்கள் பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. ஏன்னா எது பண்ணாலும் பலநோக்கு செயல்கள் தான் பண்ணுவா. அது வந்து எது புண்ணியா கர்ம பாவத்தை போய் சேரும். அவங்களுக்கு வந்து அக்கர்மா எப்படி பண்ணணும்னு தெரியாது. அக்கர்மான என்பது பகவான் நோக்கி உள்ள செயல்கள், பகவானை நினைத்து செயல். இதெல்லாம் பாவ புண்ணிய கணக்குல வராது. அத்தக மயங்கிய நிலையில இருக்க. இப்ப இவன் என்ன பண்ணுவான்? இவன் என்ன சொல்றான்? நான் வந்து கோயிலுக்கு எல்லாம் போக முடியாது, பிகாஸ் ஐ எம் பிஸி.
என்ன பிஸி டிவி பார்த்துட்டு இருப்பான் மொபைல். இவ வந்து பாப்கார்ன் ரெண்டு இவோ சம்திங் தே வில் பி. அப்ப இந்த மாதிரி அசுரத்தனம்னா என்னது, நான் நீ நான் இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி. தெய்வீகத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி தோணவே வராது. நீ யாரு நான் யாருலாம் கிடையாது. அவனுக்குள்ளேயும் ஒரு பரமாத்மா இருக்கா, நான் எங்கிட்டயும் பரமாத்மா இருக்கா, யாரையும் வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது, அந்த மாதிரி எண்ணம் தான் உங்களுக்கு. ஆசுரியம். எஸ், பிரவீணா மாதாஜி. படிங்க மாதாஜி, பிரவீணா மாதாஜி. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க. महात्मनस्तु मां पार्थ दैवीं प्रकृतिमाश्रिताः भजन्त्यनन्यमनसो ज्ञात्वा भूतादिमव्ययम्। மகாத்மானஸ்து மனஸ்து என்ன படிச்சோம் இல்லையா, மகாத்மானஸ்து மாம் பார்த்த என்ன படிச்சோம் மாதாஜி. எஸ், பிரித்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். லைக் ஸ்ரீல பிரபுபா அவர் இது ஒரு இவரோட இது இருக்கு, இவரோட ஸ்டோரி அப்புறமா சொல்றேன். பிரித்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களும் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளார். ஷெல்டர் அதுக்கு பேரு. அந்த பகவான் வந்து பகவானோட ஒரு ஷெல்டர்னா என்னது, ப்ரொடெக்ஷன்ல இருக்காங்க அவங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் பகவான் நாம எடுக்கும்போது பகவான் வந்து அவளை காப்பார். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். அப்படின்னா என்னது, அவள் வந்து பகவான ஆஸ் இட் இஸ், பகவானை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, பிறப்பட்டவர், அழிவற்றவர், நிரந்தரமானவன், அந்த மாதிரி நல்லா என்னை பத்தி நல்லா புரிஞ்சதுனால அவங்க வந்து சேவை புரியறாங்க. அண்ட் வந்து அவங்க வந்து அவங்க என்னோட பாதுகாப்புல இருக்காங்க. இது மாதவேந்திர புரியோட ஒரு ஸ்டோரி இருக்கு. சைத்தன்ய சரிதாமிருத்தம் மத்திய லீலை 4வது அத்தியாயம். நான் சும்மா ஒரெல்லாம் சொல்லிடலாம் நினைக்கிறேன். மாதவேந்திர சொல்லிடுறேன். மாதவேந்திர புரி ஒரு ஊருக்கு வர. ஓகே, அவர் வந்து ஒரு ஊர்ல வந்தோடனே அந்த ஊர் பேர்ல இப்ப நம்ம இந்த ஸ்டோரியில தான் போட்டோம். அவர் வந்து அந்த ஊர்ல வந்துட்டு இதுல உட்கார்ந்து இருக்கார். டயர்டா வந்து அந்த மரத்துக்கு அடியில உட்காந்து ஜபம் தான் பண்ணிட்டு இருக்கா. அவளை எப்பவுமே விரதம் ஜபம் அதுலயே ஜபம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அங்க ஒரு மாடு மேய்க்கும் ஒரு பிள்ளை வரார். அவர் வந்து பால் குடம் எல்லாம் கொடுத்துட்டு, இந்தாங்க நீங்க பசியா இருக்கீங்க, இந்தாங்க பால் குடிங்க. இவர் அதிசயமா பாக்குறாரு. உனக்கு எப்படி தெரியும்பா நான் எனக்கு பசியா இருக்கு, நான் வந்து எனக்கு பால் கொடுக்கணும்னு எப்படி உனக்கு தோணுச்சுன்னு. இல்ல எங்க ஊர்ல யாரும் இந்த மாதிரி பட்னியெல்லாம் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் சாப்பிடுவா. அப்படி யாராவது ஒண்ணும் இல்ல அப்படின்னா வேற யாருக்கேஇருந்தாலும் கேட்டு வாங்கி சாப்பிடுவவங்களை தவிர யாரும் பசியாவோட இருக்க மாட்டாங்க. ஆனா அவன் பார்த்தேன், இங்க தண்ணியை பிடிக்க வந்தவங்க எல்லாம் ஊர் மக்கள் சொன்னாங்க, அந்த லேடிஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த ஸ்திரீகள் எல்லாம் சொன்னா, யாரோ ஒரு சுவாமிஜி உட்கார்ந்து இருக்காரு, அவருக்கு போயிட்டு பால் கொடுத்துக்குவானா, ஆனா கொடுக்க வந்திருக்கேன், சீக்கிரம் குடிச்சுட்டு இந்த சொம்ப இங்க வச்சிருங்க, இன்னைக்கு மாடு மேய்க்க போனேன், எனக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொம்ப வச்சுட்டு போயிட்டார். பட் அதெல்லாம் குடிச்சுட்டு வெயிட் பண்றாரு, வருவான் வரதில்லை. சரி சொல்லிட்டு அதை கேர்ஃபுல்லா வச்சுக்கிறார். ராத்திரி சொப்பனத்துல இவர் இந்த பிள்ளை வரான். சொப்பனத்துல வந்து சொல்றேன், நான் வந்து நீ எங்க இருக்கான்னு கேட்கிறாரு. இவர் வந்து பால் வாங்கும்போது நீ யாருப்பா அப்படின்னு, நான் இப்ப மாடு மேய்க்கிற பிள்ளைன்னு. எங்க இருக்குன்னா நான் இங்கதான் பக்கத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு ஓடிடுறாரு. அந்த பிள்ளை ஓடிடுறாரு. ஒரு ராத்திரி வந்து இதே இதுல வந்து அவருக்கு சொப்பனத்துல வர்றது, கனவுல வராரு. வந்து சொல்றாரு, நான் வந்து ரொம்ப இதுல நான் ஒரு இந்த இது இருக்கு, ஒரு என்னது ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து குழி தோண்டி பாருங்க, நான் அங்கதான் இருக்கேன், ரொம்ப புழுக்கம், ரொம்ப சூடு, எல்லாம் அந்த வெளியில கிளைமேட் எல்லாம் எனக்கு தகதகான்னு எரியறது, எனக்கு உடம்பெல்லாம், நான் அங்கதான் இருக்கேன், நான் எடுத்துடுங்க அங்கேருந்து அப்படின்னு. எடுத்து நான் ஒரு நல்ல இடத்துல எனக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணி என்னோட அங்க வச்சு ஒரு கோயில் கட்டிடுங்க, ஊர் மக்களை எல்லாம் கூப்பிட்டு அது மாதிரி பண்ணுங்க. இவர் வந்து காலையில இருந்து பார்த்து, ஓஹோ இப்படி ஒரு சொப்னம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்கிற ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் போயிட்டு ஒரே விஷயம். ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லி எனக்கு இந்த மாதிரி கனவு வந்தது, வாங்க அந்த ஏதோ ஒரு இடம் எனக்கு கனவுல சொன்னா போல அங்க போயிட்டு பாக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து பாக்குறேன். உள்ள ஒரு விக்ரம் இருக்கு, கோபால், அதுக்கு ஒரு பேர் வச்சு எல்லாம் கோயில் எல்லாம் கட்டி, ஒரு நாளைக்கு மேல ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் வாட்டவர் அதெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி, அப்புறம் வந்து திரும்பி அவர் கனவுல வர எல்லாம் கொஞ்ச நாள் ஓடிட்டு இருக்கு இப்படி. அப்புறம் ஒரு நாளைக்கு கனவுல வந்துட்டு, எனக்கு இன்னும் உடம்பு வந்து சூடு தணிய மாட்டேங்கிறது, நீ போயிட்டு இந்த சந்தனம் எங்கிருந்து பூரி ஜெகநாத் அங்க வந்து சந்தனம் எல்லாம் அரைச்சு கொடுக்குறாங்க, அங்கேருந்து கொண்டு வா, அங்கேருந்து கொண்டு வந்து எனக்கு உடம்பெல்லாம் பூசு. யாரு சொல்ற, இந்த பகவான் தான் இந்த ஐடல் ஃபார்ம்ல இருக்கு. அந்த இதுல வந்து அவர் கனவுல வரும்போது சரின்னு சொல்லிட்டு அவர் பூரி ஜெகநாத் போலன்னு சொல்லிட்டு, அப்பெல்லாம் கால்நடை தானே, ஒண்ணு பெரிய வாகனம் எல்லாம் இல்லையே, நடந்து போகும்போது போற வழியில வந்து ஒரு ஊருக்கு வர்றாரு. அது என்ன அது இது கோபிநாத். ஒரு ஊருக்கு வர, அந்த ஊர் பேர் எனக்கு நினைவில்லை. அங்க வந்து ஒரு கோயில் இருக்கு, கோபிநாத் சொல்லிட்டு அந்த டேட்டியோட பேர், அந்த சுவாமியோட பேர். சரி இங்க கொஞ்சம் தங்க இன்னும் நடந்து போக போக நான் நிறைய நாள் எடுக்குமே. அவர் ஊருக்கு வந்தாச்சு, அந்த கோயிலையும் பார்த்து
பிரசாதம் எல்லாம் சாப்பிட்டு போலாம்னு சொல்லிட்டு அங்க வந்து, ஓ இது என்ன கோபிநாத் கோயிலா, ஓ நன்னா இருக்கு, விக்ரம் அழகா இருக்கே, நன்னா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க வந்து பிரசாதம் எல்லாம் பண்றாங்க, எல்லாம் வழிபாடு பண்ணப்ப இவர் கேட்கிறார், இங்க என்ன பிரசாதம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அந்த பூஜாரி கிட்ட கேட்கிறார். இந்த பூஜாரி சொல்றேன், நாங்க இங்க கீர் பண்றோம். கீர்னா என்னது, பாயசம். இதுதான் நைவேத்தியம், நித்தியம் நாங்க அதுதான் சொல்றோம், கொடுக்குறோம் பகவானுக்கு. ஓஹோ அப்படியா, அப்ப இவர் இப்படி திங்க் பண்றாரு. ஆஹா, நம்ம கோபாலுக்கும், யாரு இவர் இந்த குழியில இருந்து எடுத்து விக்ரம் வச்சிருக்காரு, யாருக்கு இப்ப எரியறது, இப்ப அந்த சந்தனம் எடுத்துன்னு வரணும்னு சொன்னாரே, அப்ப அவர் சொல்ற, என்னோட கோபாலுக்கும் நான் இந்த மாதிரி கீர் எல்லாம் பண்ணி கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும் இல்லையா. அப்ப இப்படி கீர்னா என்னது தெரியலையே, அப்ப வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், மனசுலதான் நினைக்கிறேன் இதெல்லாம். அங்க வந்து நைவேத்தியத்துக்கெல்லாம் வச்சிருக்கான், இவர் மனசுல அது நினைப்பு வருது, இந்த கீர் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், இந்த பாயசத்தை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், ஏன்னா அது போல நம்ம ஊர்ல அந்த கோபாலுக்கு நான் கொடுக்கணும். அத தாட் வந்தோடனே அவர் வந்து உணர்ந்துட்டார், நான் என்ன பாவம் எல்லாம் பண்ணிருக்கேன், எப்படி அவருக்கு பகவானுக்கு இன்னும் ஆஃபரே பண்ணல, நமக்கு என்ன நைவேத்தியம் அதெல்லாம் பண்ணி நமக்கு கையில கொடுக்கல, அதுக்குள்ள நான் வந்து அதை டேஸ்ட் பண்ண பார்த்தேனே, பகவானுக்கு அது இது அது கொடுக்காம நான் வந்து டேஸ்ட் பண்ண பார்த்தேனே, நம்ம எல்லாம் பகவான் கொடுக்காம சாப்பிடுறோம். அவர் தாட்ல போயிருக்கு, அதே அவர் வந்து ரொம்ப மனசுல வருத்தி, சரி நான் வந்து இனிமே ரொம்ப மோசமா நான் பிஹேவ் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு he feels very bad. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அங்க எல்லாம் ஆரத்தி எல்லாம் நடக்கிறது, எல்லாம் முடிஞ்சுட்டு அவர் பிரசாதம் எல்லாம் வாங்கல, நான் ரொம்ப கீழே ஈனமான பிறவின்னு சொல்லிட்டு போயிடுறார். போயிட்டு அப்புறம் வந்து அந்த ஒரு மார்க்கெட் பிளேஸ் எல்லாம் அப்படி போறேன், நான் இன்னும் இப்படி பண்ணிட்டேன், ரொம்ப மோசமா நடந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு போறேன். அப்புறம் ஏதோ ஒரு இடத்துல இந்த ராத்திரி இல்லையா, அப்ப அந்த இடத்துல எங்கேயோ தங்கி உட்காந்துருக்காரு. இது இந்த பூஜாரிக்கு இதெல்லாம் தெரியாது, ஏன்னா பூஜாரிட்ட இவர் கேட்டிருக்காரு, பூஜாரியா இதுதான் நாங்க கீர் தான் பண்றோம், இதுதான் நைவேத்தியம் நித்தியம் சொல்லிட்டு அவர் சொல்லியாரு, அவருக்கு நேரம் இல்லை யாருன்னு. அப்புறம் நீங்க கோயில்லாம் மூடி எல்லாம் பண்ணிட்டு அவர் அங்கேயே தூங்குறார். பூஜாரி எப்போ அங்கதான் தூங்குவார். அவரோட கனவுல யார் வரா, இந்த எல்லாம் கனவுல வர்ற ஸ்டோரி தான் இதெல்லாம். கனவுல யாரு, அந்த இது கோபிநாத், அந்த அந்த இது கோயிலோட அந்த அந்த சுவாமி பேரு கோபிநாத், எல்லாம் கிருஷ்ணர் தான். அவர் வந்து அந்த பூஜாரி எழுப்பி சொல்றாரு, ஏந்திரு அந்த ஒருத்தர் வந்தார் இல்லையா, ஒரு பிரபுஜி வந்தாரு, அவர் வந்து அவருக்கு வந்து பிரசாதம் கொண்டு போய் கொடுங்க. இவர் சொல்ற, பிரசாதமா எல்லாம் முடிஞ்சு போயிடுத்து, 12 பாட்டு வச்சேன், நான் 12 பானைகள் வச்சேன், 12 பானையும் நான் கொடுத்துட்டேன்னு. இல்ல நான் ஒளிச்சு வச்சிருக்கேன் அப்படிங்கிற. நீங்க ஒளிச்சு வச்சீங்களா, என்னது அப்படின்னு. ஆமா நீ எல்லாம் கொடுத்துட்டேன், நீ கால்குலேட் பண்ணல, நான் ஒண்ணும் ஒளிச்சு அந்த டிவோட்டிக்கு வேண்டி நான் ஒளிச்சு வச்சேன், அது அந்த திரையை விலக்கி பாரு. இப்போ இவர் கோயில்லாம் திறந்து எல்லாம் பண்ணி பாக்குறேன், திரைக்கு பின்னாடி ஒண்ணு இருக்கு. ஆஹா, இப்படி ஒரு பகவான் வந்து ஒரு டிவோட்டிக்கு, ஏன்னா அவர் மனசாரதான் திங்க் பண்ணி பார்த்தார், அவருக்கு வேண்டி ஒரு பானை பிரசாதமே ரெடியா வச்சுட்டார். சரி அப்ப நீ போய் கொடு, அவர் அந்த மார்க்கெட் பிளேஸ்ல தான் இருக்காரு, நீ போய் கொடு சொன்னேன்னு அவர் வந்து போறார், அதெல்லாம் எடுத்துட்டு போறார், அப்படின்னு போறாரு, கூப்பிடுறாரு, யாரு நீங்க அப்படி இப்படின்னு. இவர் தெரியாது, யாரு இப்போ இந்த சத்தம் கேட்கறதுன்னா, அவர் பார்த்தோம், நீங்க தானே எங்கிட்ட கேட்டீங்க இல்லையா, இந்தாங்க உங்களுக்கு தான் இவர் என்னோட கனவுல வந்தார், இந்த கோபிநாத் உங்களுக்கு கொடுக்க சொன்னாரு. இவருக்கு அதை விட அதிசயம், நான் மனசுலதான் திங்க் பண்ணி பார்த்தேன், இந்த கோபிநாத்துக்கு இந்த பகவானுக்கு எப்படி தெரிஞ்சது, நான் டேஸ்ட் பண்ண பார்த்தது அப்படின்னு. ரொம்ப மகிழ்ந்து போறார், ரொம்ப ஒரு இதா ஆச்சரியமா இருக்கு. அவர் அந்த பூஜாரியா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றாரு. நீங்க மனசுல இவர் சொல்றாரு, மனசுல அந்த தோணல் வந்தது, இப்ப நான் தப்பு காரியம் பண்ணேன்னு சொல்லிட்டு போயிட்டேன், நான் இருந்து அவரு சாஷ்டமா நமஸ்காரம் எல்லாம் பண்ணி, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தோணல் வந்ததே எங்க கடவுளுக்கு தெரிஞ்சு போயிடுத்து, உங்களுக்கு வேண்டி ஒண்ணு ஒளிச்சு வேற வச்சிருக்காரு, எனக்கு அது கூட தெரியாது, அப்ப நீங்க எவ்வளவு பெரிய டிவோட்டி அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்புறம் அதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப ஆனந்தமா ஆயிடுறார். இப்போ இந்த மாதிரி நான் என்னோட கோபாலுக்கு பண்ண சொல்லிட்டு, சரி அடுத்த நாளைக்கு அவர் போறார் புரி ஜெகநாத். ஆனா என்ன எடுத்து இவரோட இந்த வைபவம் எல்லாம் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சு, எல்லா ஊரா எல்லா மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இவர் பெரிய ஒரு எக்ஸால்டட் டிவோட்டி, இவர் சொப்பனத்துல, இவர் என்ன சொப்பனம் கூட இல்ல, மனசுல நினைக்கிறது அந்த கடவுள் தெரிஞ்சு அவர் வந்து ஒரு ஒரு அது, அதனாலதான் அந்த கோபிநாத்துக்கு என்ன பேருன்னா கீர் சோர் கோபிநாத். சோர்னாக்கா திருடர், கீர்னா பாயசம், பாயசத்தை திருடின கோபிநாத் அப்படின்னு அவருக்கு இன்னைக்கும் வந்து பாயசம் தான் இந்த பெங்கால்ல இருக்கு, இது ஒரு ஊர் அந்த பேர் போட்டிருக்கு அந்த ஸ்டோரியில. அந்த மாதிரி எல்லாம் வழிபடுறாங்க இன்னைக்கும். சோ கீர் சோர் கோபிநாத் தான் அந்த கடவுளோட பேரு. அப்புறம் அங்க பூரி ஜெகநாத் போறாரு, அங்க வந்து சந்தனம் கேட்கிறாரு, அதுக்குள்ள அங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுது, ஆஹா நீங்க தானே அது, உங்களுக்கு வேண்டி அந்த கடவுள் வந்து ஒரு பானை அந்த இது நைவேத்தியத்தை வந்து ஒளிச்சு வச்சாரா அப்படி இப்படி இல்ல, ஆஹா ஊஹோ எல்லாம் சொல்லி அவருக்கு வந்து சந்தனம் எல்லாம் அழைக்கிறதுக்கு நாங்களாம் ஹெல்ப் பண்றோம்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு உங்களோட அந்த கோயில் யாரு, அந்த ஏன்னா கோபாலுக்கு வந்து நாங்களே ஹெல்ப் பண்றோம்னு சொல்லிட்டு 2 ஆளுகளும் கூட வராங்க. திரும்பி அதெல்லாம் திரும்பி வர வழியில திரும்பி இந்த கீர்ச்சோர் இந்த இது வழியா தான் போறாங்க, இந்த என்னது கீர்ச்சோர் கோபிநாத். ஹரே கிருஷ்ணா, கேக்குறதா என்னோட வாய்ஸ்? ஹரே கிருஷ்ணா மேம், விட்டு விட்டு கேக்குது மேம், அதான் எனக்கு மெசேஜ் விட்டு விட்டு கேக்குது. ஹரே கிருஷ்ணா, விட்டு விட்டு கேக்குறது மேம்.
அதான் மாதாஜி விட்டு விட்டு கேக்குறது மாதாஜி. அதான் மெசேஜ் வந்தது, எனக்கு நெட் சரியில்லைன்னு. இப்ப சரியா கேக்குறதா? இப்ப சரியா கேக்குறது மாதாஜி. இப்ப நடுவுல கேக்குறது மாதாஜி. நடுவுல வந்தது எனக்கு. ஓகே, அப்ப என்னன்னாக்கா இவருக்கு வந்து இப்ப இது எது வரைக்கும் புரிஞ்சுட்டீங்க தெரியாது. அவருக்கு வந்து இது பகவானே ஒரு வந்து பானை பிரசாதத்தை நைவேத்தியத்தை வச்சு ஏன்னா இவருக்கு மனசுல தோணினது அந்த பகவானுக்கு தெரிஞ்சு கொடுத்துட்டார். அப்புறம் இவர் பூரி ஜெகநாத்துக்கு போறார். அங்க எல்லாருக்கும் மனுஷாளுக்கு எல்லாரும் போற வழி வர வழியில ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுது இவர் பெரிய ஒரு இது வர ஆளுதான் இவர், பகவான் இவருக்கு வேண்டி திருடி வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதெல்லாம் முடிஞ்சு ஓகே திரும்பி வர ஏன்னா சந்தனம் எல்லாம் அரைச்சாச்சு, நிறைய ஸ்டாக் எல்லாம் எடுத்துன்னு வர்றாரு. ஏன்னா நம்ம ஊர் போய் சேரணுமே, இதெல்லாம் அந்த நம்ம கோபாலுக்கு பூசினாதானே அவருக்கு உடம்பு தனியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்காரு. திரும்பி இந்த பாதையா வரும்போது அந்த கீர்ச்சோர் கோபிநாத் அந்த அந்த ஊர் வழியா வரும்போது திரும்பி அந்த பூஜாரிக்கு நல்லா இப்ப ரெக்கக்னைஸ் பண்ணிட்டார். நீங்க தான் திரும்பி வரீங்களா, எல்லாம் கிடைச்சதா சந்தனம் எல்லாம் கிடைச்சது அப்படின்னு. அப்புறம் அங்க தங்கும் போது திரும்பி ஒரு கனவு. என்ன கனவு? அந்த இவர் கோபால் நீ திரும்பி என்னோட ஊர் நம்ம ஊருக்கு வந்து எனக்கு பூசணம்லாம் வெயிட் பண்ண வேண்டாம், இந்த கோபிநாத் நீ பாக்குற இல்லையா அதுவும் நானும் ஒன்றேதான். அப்ப இந்த கோபிநாத்துக்கே நீ என்னெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கியோ அந்த கோபிநாத் மூர்த்திக்கே நீங்க வந்து அந்த கடவுளுக்கே இதெல்லாம் வந்து சந்தன காப்பு மாதிரி சந்தனம் எல்லாம் சாத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல வந்தோன்னா அப்படியே எல்லாம் முடியறது வரைக்கும் இவ்வளவு எல்லாம் ஸ்டாக் கொண்டு வந்தப்பழும் எல்லாம் அங்க பூசி எல்லாம் பண்ணினோம்னு அப்புறம் திரும்பி தன்னோட ஊருக்கு வரும்போது நம்ம கோபால் எப்படி சாந்தமா இருக்காரு. ஏன்னா அவரோட உடம்புல உள்ள அந்த தகதான் எரிஞ்சுட்டு இருந்ததாமே அதெல்லாம் தணிஞ்சு விட்டு இங்க வந்து சந்தன காப்பு பண்ணதுக்கு நம்ம ஊர்ல உள்ள கோபாலுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். இது ஒரு ஸ்டோரினா எனக்கு நடந்த ஸ்டோரியா தான் இருக்கலாம், வந்து பழைய ஸ்டோரி. இது வந்து 4 பேஜஸா 5 பேஜஸா இருக்கு, ரொம்ப டைம் எடுக்குமே சொல்லிட்டு தான் நான் வந்து சொல்லிடலாம் கடைசியில வச்சிருக்கேன். இது வந்து மாதவேந்திர புரி, நீங்களே வந்து தேடலாம், எழுதி வச்சுக்கோங்க மாதவேந்திர புரி, நீங்க நெட்ல தேடினால்னா கிடைக்கும் இந்த ஸ்டோரி. எஸ் பிரவீணா மாதாஜி படிச்சா இல்லையா? இப்பதான் படிச்சா இல்லையா? ஆமா மாதாஜி. அப்புறம் கொஞ்சம் 2-3 ஸ்லோகம் அப்புறம் திரும்பி ஆன்ரைஸ் படிங்க. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ச திருடவ்ரதா நமஸ்யந்தஸ்ச மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. சததம் கீர்த்தயந்தோ மாம், எப்பொழுதும் என்னோட நாமத்தை சொல்லிட்டு இருங்க. கீர்த்தயந்தோனாக்கா நாமம் சொல்றதுதான், நாட் கீர்த்தனை. ஓகே, எப்பவும் கீர்த்தனை எல்லாருக்கும் எல்லாம் பாடலாம் முடியாது. நீ என்னை பத்தி நினைங்க, என்னோட நாமத்தை எப்பவும் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு. வெறும் வாயால நாம சொல்றது இல்ல, மனசாரையும் வந்து இன்வால்வ்டா இருக்கும். எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் திருடம் நான் பண்ணதான் செய்வேன். எப்படி டெய்லி சாப்பிடுறோம், 4 வேளை சாப்பிடுறோம், எப்படி சாப்பிட்டுதானே ஆறோம். என்னைக்காவது ஒரு ஸ்கிப் பண்றோம், ஒரு ஏகாதசி வந்தா ஆஹா ஏகாதசி வருது அன்னைக்கு என்னெல்லாம் சாப்பிடலாம் தான் பிளான் பண்றோமே தவிர ஒரு நாளைக்கு சாப்பிடலன்னா என்ன போறதுன்னு பிளான் பண்ண மாட்டோம். அன்னைக்கு என்னெல்லாம் எடுக்கக்கூடாது, இதெல்லாம் எடுக்கக்கூடாதா, அப்ப இதெல்லாம் சாப்பிடணுமா, அதை விட இது என்னெல்லாம் சாப்பிடலாம் இதுலயே இருக்கும். அப்ப நம்ம வந்து என்னது அந்த இம்பார்ட்டன்ட் நம்ம வந்து ஜபத்துக்கு கொடுக்கணும், பகவானுக்கு சேவை பண்றதுல எல்லாம் கொடுக்கலாம் அந்த மாதிரி. சோ திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். யாரு மகாத்மா? இது ஒரு ஸ்ரீல பிரபுபாதா பக்திக்கு இது போல நிறைய பேரோடு அந்த பிரபுஜி எல்லாம் இருக்கா, அவங்க எல்லாம் நித்தியமாக எனக்கு தொண்டு புரிகிறார்கள். எப்படி எல்லாம் தொண்டு? அவர் பஜனை பண்ணுவார், இதெல்லாம் எழுதுவார், ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் அந்த எழுது பர்பட் எழுதி அதுக்கு மீனிங் எழுதி எல்லாம் நிறைய. அப்புறம் வந்து லெக்சர்ஸ் எல்லாம் கொடுப்பார், பாகவதம் லெக்சர்ஸ், அந்த மாதிரி நிறைய அவர் தொண்டு புரிஞ்சிருக்காரு. அப்புறம் நிறைய கோயில் கட்டிருக்காரு. சோ இந்த மாதிரி நம்ம எல்லாம் கோயில் எல்லாம் கட்டணும்னு எதிர்பார்க்கல, அதெல்லாம் எங்களால முடியாதுன்னா யாருக்குமே முடியாது நினைக்கலாம். நம்ம அட்லீஸ்ட் ஒன்னும் இல்லைன்னா ஒரு நாம ஜபமாவது சொல்லலாம், எங்களால முடிஞ்சது இதுதான்ப்பா, நான் இப்ப நாம ஜபம் உங்களுக்கு வேண்டி சொல்றேன், எடுத்துங்க, நீங்க எனக்கு எல்லாம் அங்க அவயம்லாம் நல்லா கொடுத்துருக்கீங்க, நல்ல வாய்ஸ் இருக்கு, நான் வந்து ஒரு நாம ஜபம் சொல்றேன், ஒரு 108 ஒரு மாலை கண்டிப்பா டெய்லி சொல்றேன். சரி ஒரு சண்டே வந்தது எல்லாரும் லேட்டா தான் இருந்துக்கிறாங்க, எனக்கு நிறைய நேரம் 2 மாலை சொல்றேன், இல்ல ஒரு ஏகாதசி வருது ஒரு 4 மாலை சொல்றேன், ஏதாவது ஒரு ரீசன் வச்சு நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கோம். இந்த மாதிரி நம்ம வந்து தொண்டு புரியணும். பிதாஹம் அஸ்ய ஜகதோ மாதா தாத்தா பிதாமஹ வேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக் சாம யஜுர் ஏவச. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. இன்னும் யாரு பாக்கி? எல்லாரையும் சொல்லிடுச்சு. தந்தையும் நானே, இது வேறொரு ஸ்லோகத்தையும் வரும். அகம் பீஜ பிரதப்பிதா, நான் தான் உங்களுக்கு எல்லாம் பீஜம் கொடுக்குறேன். பீஜம்னா அது என்னது இருக்கு சொல்லுவேன், பீஜம் விதை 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 விதை. யாரு சொன்னா? குருராஜன் பிரபுஜி. எஸ் எஸ் பிரபுஜி. எனக்கு அந்த கொட்டைன்னே வரும், கொட்டை இல்ல அது பீஜம்னா அது விதை.
விதையளிக்கும். ஏன்னா எல்லாமே நம்மளோட ஒரு செல்ல தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அப்புறம் தான் நிறைய செல் எல்லாம் ஃபார்ம் பண்ணி அப்புறம் உருவம் எல்லாம் எடுத்து நமக்கு வந்திருக்கு. சோ எல்லாத்துக்கும் ஒரு மரத்துக்கும் ஒரு சீடு வேணும், எது ஆனாலும் ஒரு சீடு வேணும். இதெல்லாம் யாரு கொடுக்குறா? பகவானோட கிருபை இல்லாம அந்த சீடு இல்லாம ஏன்னா நம்ம பௌதிக உலகத்தை பாக்குறோம். எத்தனை பேர் குழந்தைகள் இல்லாம இருக்கா? பிறக்கிறது இல்ல. ஆனா மட்டும் எல்லாம் IVF என்னெல்லாம் பண்றாங்க. பிறக்காதுன்னா பிறக்காதுதான். ஏன்னா பகவானுக்கு அந்த இது அருள் இருந்தாதான் பிறக்கும். அதனால கீழே இது ஒரு தப்பா சொல்லலைன்னா அந்த ஒரு இது பகவானோட கிருபை இருக்கணும். எல்லாமே எல்லாம் பகவான். இப்ப நம்ம கிட்ட பணம் இல்ல, ஓகே, அது பகவானோட கிருபை இல்ல, பணம் இல்ல, சரி மக்கள் செல்வம் கொடுத்திருக்கா, ஓகே, பகவானோட கிருபை இருக்கு, மக்கள் செல்வம் எல்லாம் அப்படிதான் நினைச்சுக்கணும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும். அம்பானி அப்ப எல்லாரும் அம்பானி ஆயிடுவோம். அவ வீட்டுல மக்கள் செல்வம் இருக்கு, பண செல்வம் இருக்கு, எல்லாம் இருக்கு. பங்களா, கார், பாம்பேல இருக்கிறதுனால பாக்குறோம் நாங்க, எல்லாம் இருக்கு அவகிட்ட. அப்ப என்ன இல்ல, அம்மா இருக்கா கூட, எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்காங்க. ஆனா பூர்வீக போற ஏதோ ஜென்மத்துல நல்லது பண்ணிருப்பாங்க. அதனால சோ என்ன கொடுத்திருக்கு, இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. பிதாமகன பாட்டனார். தாத்தானா வந்து ப்ரொடெக்டர், யார் வந்து காக்கிறாங்க. மாதா பிதா, மாதா பிதா, இங்க ஓகே, பிதா அகம். அப்ப நான் தான் எல்லாம். அறியப்பட வேண்டும் பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. எதை பத்தி நீங்க படிக்கிறீங்க? என்ன பத்தி படிக்கிறீங்க? இது யாரு எழுதியிருக்கா? நானே தான் எழுதியிருக்கேன். இத படிச்சு உங்களுக்கு என்ன கிடைக்க போறது? என்னதான் அடைய போறீங்க? எல்லாம் பார்த்தாலும் நான் தான் ஓங்கிற சொல்லிலையும் இருக்கேன். நான் தான் அதுல எல்லாம் எழுதியிருக்கு, அது நானே தான் எழுதியிருக்கேன். அறியப்படும் பொருள் என்னது? கடவுள் தான். எல்லாமே நான் தான் அதுல. சோ என்ன ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம் எல்லா வேதங்களும் நானே. गतिर्भर्ता प्रभुः साक्षी विवास शरणं सुहृत् प्रभवः प्रलयः स्थानं याः वर्णं வெளிய காணோம். பிரபவः பிரளய ஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடக்கம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். நம்ம அறிஞ்சிருக்க. அப்ப இது எல்லாமே நான் தான். படைக்கிறதும் நான், காப்பாற்றி உங்களை எல்லாம் இது பேணி காக்கிறதும் நான் தான், அழிக்க போறதும் நான் தான். எல்லாமே நான் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. உங்களுடைய உற்ற நண்பனும் நானே தான். உங்க இருக்கிற இடமும் நான் கொடுத்த இடத்துலதான் நீங்க டெம்பரரியா வாழ்ந்துட்டு இருக்க. நம்ம பேரு வேணா போட்டுக்கலாம், எல்லாம் வரும், ரெக்கார்ட் எல்லாம் வச்சிருப்போம், எல்லாம் பண்ணிருப்போம். ஆனா அதெல்லாம் ஒண்ணும் நம்ம கொண்டு போறது இல்லை. திருப்பி யாருக்கோ தான் போகும், அவளா அடிச்சுப்பா, இது என்னோட சொத்து, உன்னோட சொத்து அப்படின்னு. ஆனா எதுவுமே நம்மளுடைய இது கிடையாது. எல்லாம் வந்து பகவானுடைய சொத்து தான் இதெல்லாமே. தபாம் யகம் அகம் வர்ஷம் நிகிருணாம் யத் சிஜாமி ச அமிர்தம் சைவ மிருத்யுச்ச சத் அசத் சாகம் அர்ஜுனா நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே. ஜடம் சேத்தனம் அச்சேத்தனம் சொல்றோமே, அது ஜடம் சேத்தனம் இரண்டும் எண்ணில் உள்ளன. சேத்தனம் வந்து கான்சியஸ்னஸ், ஜடம்ங்கிறது அச்சேதனம். எல்லாமே எண்ணில் உள்ளன. எல்லாம் மழையை கொடுப்பவரும் அவரே தான். வேண்டாம்னு நினைச்சா அவர் கொடுக்க மாட்டார். வெப்பத்தை கொடுப்பவரும் அவரே. எல்லாம் அப்போ பகவான் தான் எல்லாருக்கும். அடுத்த நாளைக்கு உள்ள சாப்டர்ல இதெல்லாம் இன்னும் நல்லா. மாதாஜி சேத்தனம் ஒரு வாட்டி சொல்லுங்க, எனக்கு சரியா புரியல. மாதாஜி சேத்தனம்னா நம்ம இருக்கோம். இப்போ நமக்கு ஒரு இது தெரியறது இல்லையா, யூஆர் கான்சியஸ் மாதாஜி. இப்ப நீங்க இருக்கீங்க, கிளாஸ்ல இருக்கீங்க, கேக்குறீங்க, எப்படி கேக்குறீங்க? என்னோட சத்தம் வரும். இப்ப எனக்கு சேத்தனம் இருக்கு, அதனால வார்த்தையா நான் சொல்றேன். சேத்தனம்னா கான்சியஸ், we are conscious. ஒரு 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 அன்கான்சியஸ் பர்சன் சொல்றேன் இல்லையா, ஒன்லி உயிர் தான் இருக்கும். அவரை வந்து இது என்ன சொல்லுவா, ஒரு இறந்த உடலே வச்சுக்கலாமே, அவருக்கு என்ன கான்சியஸ் இருக்கும் ஒன்னும் தெரியாது. ஆனா அந்த கான்சியஸ் கொடுக்கறவர் யாரு? அந்த ஆத்மா, பரமாத்மா. அதெல்லாம் வெளியில போயிடும். ஆத்மா இது பாடியில இருந்து வெளிப்பட்டு போச்சுன்னா இது அன்கான்சியஸ். அவேர்னஸ் சொல்லிக்கலாம். அவேர்னஸ்க்கு என்ன சொல்லுவா தமிழ்ல, என்ன சொல்லுவா? விழிப்புணர்வு. மாதாஜி, விழிப்புணர்வு. அதெல்லாம் நாம தான். அது கடவுளோட கிருபையாலதான் இருக்கு. யாரு? பபிதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. त्रैविद्यामं सोमपा भूतपापा त्रयज्ञै इष्ट्वा स्वर्गतिं प्राप्तयन्ते ते पुण्यम् आसाद्य सुरेन्द्रलोकम् हसन्ति दिव्यान् दिवि देवभोगान् तेदं भुक्त्वा सर्वलोकं विशालं
क्षीणे पुण्ये मध्यलोकं विशन्ति एवं त्रयी धर्मम् अनुप्रपन्ना कदा कदं काम कामा लभन्ते हरे कृष्ण माताजी இது வேற மீட்டர், லாங் மீட்டர்ல போகும். ஏதம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணியே அப்படின்னு. அப்ப உங்களுக்கு ஈஸியா படிக்க வரும். நமக்கு அந்த மீட்டர் கிடைக்கலன்னா எங்க க்ஷீணே போடணும், எங்க புண்ணியம், அந்த மாதிரி ஆயிடும். ஓகே, எதுவுமே அந்த டியூன்ல படிச்சதுனாக்கா நமக்கு ஈஸியா ஆகும். எஸ், 20ல என்ன சொல்லியிருக்கு? ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இல்ல நான் வந்து ஸ்கிரிப்சர்ஸ் படிப்பேன், நல்ல அந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிப்பேன்னா அது புண்ணிய காரியம் தான். கண்டிப்பா அது வந்து நமக்கு இது கிடைக்கும், என்னது புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் கிடைச்சா எங்க போவோம்? மேல் உலகத்துக்கு போவோம். மேல் உலகத்துல என்னது நல்லா என்ஜாய் பண்ணலாம். இட் இஸ் லைக் சேவிங் சம் மணி ஃபார் கோயிங் டு a பிக்னிக். நம்ம இப்போ ஒரு பிக்னிக் போறோம், கோடைக்கானல், குழு மணாலி, எங்கேயோ போறோம், நல்லா பணத்தை எல்லாம் கட்டையா எடுத்துன்னு போறோம். ஏன்னா ஹோட்டல் செலவு, இருக்கிற செலவு எல்லாம் உண்டு. அப்புறம் என்னது, அந்த புண்ணியம் தீர்றது வரைக்கும் அங்க இருப்போம். புண்ணியம் முடிந்து விட்டதுன்னா திரும்பி இங்க வந்து பிறக்கணும். நம்ம அதே போல தானே நம்ம பிக்னிக் போறோம், இல்ல பணம் எவ்வளவு கொண்டு போறோமோ, இப்பெல்லாம் கிரெடிட் கார்டு எல்லாம் இருக்கு. என்ன மாதாஜி, எந்த உலகத்துல இருக்கீங்க? எல்லாம் கிரெடிட் கார்டு இருக்கு, நாங்க எவ்வளவு வேணா ஸ்வைப் பண்ணி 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 யூஸ் பண்ணலாம். டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு எல்லாம் இருக்கு. பட் எவ்வளவு இருக்கும் அந்த பேங்க்ல டெபிட் கார்டா இருந்தாலும் இது ஸ்வைப் பண்ணி பண்ணி எவ்வளவு இருக்கு அவ்வளவுதான் நீங்க சுரண்ட முடியும். பேங்க் அக்கௌண்டே காலியா இருக்குன்னா எங்க இருக்க முடியுமா? திரும்பி வரணும், திரும்பி உழைக்கணும், சம்பாதிக்கணும். அதே போலதான் நம்ம புண்ணியமும் அப்படிதான், அண்ட் பாவமும் அப்படிதான். பாவத்துல கீழே உலகத்தை போயிட்டு நரக வேதனை அனுபவிப்போம். அதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் இனிமே முடிஞ்சு விட்டது. ஜெயில என்னது சொல்லுவா, நோ யூஆர் ரிலீவ், எல்லாம் உன்னோட சென்டென்ஸ் எல்லாம் ஆயிடுத்து. நீ என்ன 10 வருஷம் ஜெயில் இருக்குன்னா அதெல்லாம் 10 வருஷம் நீ இருந்தாச்சு, இப்ப விடுதலை, இங்கோட வெளியில வருவோம். அதே போலதான் வந்து நரக லோகத்துலயும் வெளியில வந்து எங்க வருவோம்? பகவான் உலகத்துக்கு எல்லாம் போக முடியாது. திரும்பி இந்த உலகத்தை வந்து திரும்பி நம்ம வந்து பாவம் புண்ணியம் இதுலயே இருப்போம். ஆனா என்ன அது இது ஜன்மம் எடுப்போம் தெரியாது, எந்த உருவம் எடுப்போம் தெரியாது. அதே போலதான் புண்ணியமும் அப்படிதான். அங்க என்னது நடனம், ரம்பா, உருவசி எல்லாம் இருப்பா. சோமரசம் எல்லாம் கொடுப்பாங்க, அதான் போட்டிருக்க. சோமரசத்தை அருந்துபவர்கள் அவ அந்த மாதிரி உழுவா என்னது என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். டைரக்டா கிருஷ்ணா வழிபடாம ஏதோ இந்த மாதிரி சைடு பார்த்து போயிட்டு என்ன வழிபடுறாங்க. இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைகிறார்கள். ஏன்னா பாவம் எல்லாம் பண்றது கிடையாது, புண்ணியம் தான் பண்றாங்க. அப்ப பாவம் பண்றது இல்லை, அதுல இருந்து தூய்மை அடைஞ்சாச்சு. புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கு தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். அப்ப புண்ணிய காரியம் தான் பண்ண என்னது, யாகம், யஜ்யம், அதுக்கு ஏதோ பலநோக்கு செயல்களா இருக்கலாம். நான் அந்த யாகம் பண்றேன், நல்ல என்னது ஆயுஷ்மம்ல பண்ணுவாங்க. ஆயுஷமம்னா என்னது, என்னுடைய வாழ்நாள் நல்லா நிறைய நான் நீடித்து இருக்கணும், ஏன்னா உயிரோட இருக்கணும், அதுக்கெல்லாம் ஆயுஷமம். அப்புறம் என்னெல்லாமோ இருக்கே, அந்த யாகம் இந்த யாகம் எல்லாம் பண்றது என்னது பலநோக்கு செயல்கள். அந்த மாதிரி பண்ணும்போது அதெல்லாம் பூர்த்தி ஆகும். அவெல்லாம் மறைமுகமா பகவானை வழிபடுகிறார்கள். இதெல்லாம் பண்ண நாட் ஓன்லி யஜ்யம் யாகம், நம்ம ஜபமா இருக்கட்டும். நான் இவ்வளவு ஜபம் பண்றேன், எனக்கு வந்து நிறைய மார்க் கிடைக்கணும், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்படி நினைப்பா, நல்ல பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு சில பேர் பண்றவா இருக்கா. இதெல்லாம் இப்போ பல நோக்கு செயல். அப்ப அதெல்லாம் பண்ணினாலே என்னது நல்ல காரியம் தான் பண்றாள். ஆனா போயிடுவார் எங்க நல்ல புண்ணியம்லாம் கிடைக்கிறதுக்கு மேல் உலகத்தை போய் நல்லா அனுபவிப்போம். அதே போல ஸ்வர்கலோகத்தில் அத்தகைய பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்த்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். 14 உலகத்தை எங்க வேணா விழுவா, நாட் ஓன்லி அர்த், எங்க வேணா அவங்களுக்கு பிறவி எடுப்பாங்க. இவ்வாறாக பலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். அவ வந்து திரும்பி இந்த பிறப்பு இறப்பு அந்த இதுலயே சுழற்சியிலேயே அவங்க இருப்பாங்க. ஒன்லி வேத தர்மம், ஒன்லி ஃபார் பலநோக்கு செயல்களை கடைபிடிப்பவர்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. அனன்யா சிந்தயந்தோ மாம் யே ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். இந்த லாஸ்ட்ல நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா, யோகக்ஷேமம் வஹாம்யஹம் எங்க கேட்டிருக்கோம்? வெரி குட், ரொம்ப நல்ல டிவோட்டியா இருக்கீங்க நீங்க. நாய்க்கு வேற என்ன ஒரு தாட் வந்து எஸ் இல்ல நான் இப்ப பௌதிக உலகத்துல இங்க இருக்கு, ஒரு கம்பெனி லோகோல இருக்கு. சலோ க்ளூ கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. எல்ஐசி சத்தம் வருது, உங்க வீட்டோட சத்தம், சம் டிஸ்டர்பன்ஸ் வரும். யோகக்ஷேமம் வஹாமியகம், உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கோ நான் பாதுகாத்து வைப்பேன் அப்படிதான் சொல்றாங்க. இதுதான் யோகக்ஷேமம் வஹாமியகம் அப்படின்னா என்னது, அவங்க கேரண்டி கொடுக்குறாங்க. இப்பதான் ஒரு 2 days பேக் நான் பார்த்தேன், சென்னையில தானே எல்ஐசி பில்டிங் எரிஞ்சுட்டு இருக்கு இல்லையா, ஐ திங்க் சென்னையில தான் நினைக்கிறேன்.
என்ன அவ கேரண்டி கொடுக்குறா? பட் தேர் டெல்லிங் கேரண்டி. உங்க காப்பா நீங்க என்னது அந்த இதெல்லாம் போடுறோம் இல்லையா, பிரீமியம் எல்லாம் கட்டுங்கோ, நாங்க உங்களோட பணம் எல்லாம் சேகரிச்சு நல்லா இதா வச்சுப்போம், நம்ம கொடுப்போம். கவர்மெண்ட், அதனால நம்ம கொஞ்சம் நம்பிக்கையோட போடுறோம், அது வேற விஷயம். ஆனா அவளோட என்ன கேரண்டி? அவங்களே எரிஞ்சு போறாங்களே, அவங்களே பில்டிங்கே எரியறது. ரெக்கார்ட்லாம் எரிஞ்சு போயிடுதுன்னா ஏதோ இருக்கும், இல்லாம இருக்காது. ஏதோ அந்த சாஃப்ட் காப்பி எல்லாம் வச்சிருப்பாங்க. சொல்றேன், பட் நோ கேரண்டி. இந்த உலகம் எல்லாம் அழியக்கூடிய உலகம் தான். எனக்கு யாரு கேரண்டி கொடுக்க முடியும்? கடவுள் தான் கொடுக்க முடியும். அவர் என்ன சொல்றார்? ஆனால் என்ன திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற, தட் இஸ் கால்ட் அனன்ய, இங்கிலீஷ் சான்ஸ்கிரிட்ல அனன்ய சொல்வார். களங்கமற்ற பக்தியுடன், அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். என்ன இல்லைன்னு நம்ம கேட்கவே போக வேண்டாம். அவர் நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்கார். மனசுல ஒரு சின்ன ஆசை வந்தா போறோம். ஆசையோ ஒரு கொஞ்சம் பணம் இருந்தா தேவலை போல இருக்குன்னு ஒரு தாட் வந்து போச்சுனாலும் அப்புறம் நம்ம அதை பத்தி திங்க் பண்ண மாட்டோம். ஆனா அவர் கொடுப்பார். ஏன்னா அவருக்கு உள்ளூர உட்கார்ந்து, ஓஹோ உனக்கு இந்த ஆசை இருக்கா, ஓகே, நமக்கு வந்து we should be capable for that. அதுவும் இருக்கணும். நமக்கு அதுக்கு வந்து ஒரு தகுதி இருக்கணும். இல்ல எனக்கு வந்து கரோடுபதி ஆகணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு நினைச்சா பகவான் ஒன்னும் கொடுக்க மாட்டார். ஆசைக்கு ஒரு அளவோட தான் நம்ம ஆசைப்படணும். சின்ன சின்ன ஆசையெல்லாம் நம்ம பட்டோம்னா அந்த ஆசையெல்லாம் உள்ளூர வரணும். அந்த ஆசைகள்லாம் வந்தா கண்டிப்பா அவர் என்னது, அவர்கள் வேண்டியவற்றை கொடுப்பார். நமக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அவர் கண்டிப்பா கொடுப்பார். அவர்களிடம் இருப்பதை காக்கவும் செய்வார். அப்படின்னா என்னது, கொடுக்கிறார். இவர் நிறைய பணம் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு பெரிய வியாதி வந்துட்டு எல்லாம் ஹாஸ்பிட்டல் போனா அந்த ஹாஸ்பிட்டல்காரன் நம்ம காரணம் அவன் பழைச்சு போவான் இல்லையா? அப்ப நம்ம கொடுத்துட்டு என்ன பிரயோஜனம்? வியாதி வந்தது, நல்லா அந்த டாக்டரை கூப்பிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல நாலு கட்டிடம் நம்ம பைசாலே கட்டிருக்கோம். அந்த எல்லாம் பிரயோஜனம் இல்லையா? நமக்கு கொடுக்கிறார், அந்த கொடுத்ததையும் வந்து பாதுகாக்கவும் செய்வார். இது ஒன்லி காட் கேன் டூ. அவர் தான் அந்த கேரண்டி கொடுக்கிறார். வேற யாரும் அவர் கொடுக்குற கேரண்டியை அவ வந்து யூஸ் பண்ற. யாரு? எல்ஐசிக்காரன் இந்த லைனை யூஸ் பண்ணி see they may use anything. எல்லாம் காப்பிரைட் எல்லாம் பகவான் சொல்ல முடியாது. this is my copyright, how did you use தான் சொல்ல முடியாது. சோ அவ யூஸ் பண்றா. சோ பகவான் தான் நமக்கு வந்து காப்பாற்ற முடியும். அது நமக்கு வேண்டியதை கொடுக்க முடியும். நமக்கு கொடுத்ததை வந்து காப்பாத்தி காக்கவும் செய்வார். எஸ். ये अप्यन्य देवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः ते अपि माम् एव कौन्तेय यजन्त्य विधि पूर्वकम्. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். ஆனா அவளுக்கு தெரியாது. ஒரு சரஸ்வதி தேவியை வழிபடுறோம், என்ன நினைச்சுப்போம், எனக்கு நல்ல கல்வி கொடு, அறிவு கொடுன்னு சொல்லிட்டு ஒரு சரஸ்வதி தேவி. ஏன் லட்சுமி தேவி? இல்ல லட்சுமி தேவிட்ட இருந்து பணம் தான், அதுக்கு வந்து அடுத்த டிபார்ட்மெண்ட் போவேன், எனக்கு பணத்துக்கு வேண்டி அந்த டிபார்ட்மெண்ட், இதுக்கு வேண்டி என்னது, கல்விக்கு வேண்டி சரஸ்வதி, வீரத்துக்கு வேண்டி ஹனுமான், ஏதோ ஒண்ணு இருக்கும். நான் சும்மா ஒரு இதுல ஜட்ஜ்மெண்ட், ஒரு இதுலதான் சொல்றேன் எக்ஸாம்பிளுக்கு. சோ ஏதாவது ஒரு இது வேண்டி ஒரு அந்த டெமி கார்டன் வந்து வழிபடுறாங்க. ஆனா இன்டைரக்டா என்ன பண்றாங்க, உண்மையில் ஆக்சுவலி பகவான் தான் வழிபடுறாங்க. ஏன்னா பகவானோட சாங்ஷன் இல்லாம இவங்களுக்கு எல்லாம் கொடுக்க முடியும். இவெல்லாம் டிபார்ட்மெண்ட் ஹெட் தான், ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கா இவாளுக்கு. தீஸ் பீப்புள் ஆர் தேவதைகள் தான். என்னது, இவாளுக்கு பவர் உண்டு. ஆனா இவரோட கண்ட்ரோல்ல தான் இவாளுக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு இது கொடுத்திருக்கா. குந்தின் மகனே, ஆனால் அத்தக வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். அதுவும் சொல்லியாச்சு. இந்த மாதிரி பகவான நம்பிக்கை இல்லாம, கிருஷ்ணரை நம்பிக்கை இல்லாம, இல்ல கிருஷ்ணர் எல்லாம் அப்புறம் பண்ணலாம், நான் ஃபர்ஸ்ட் லட்சுமி தேவியை தான் வழிபட போறேன், ஏன்னா லட்சுமி தேவி தான் பணம் கொடுக்க போறேன். லட்சுமி தேவி சொல்லுவேன், நான் என்னை வழிபட்டாலோ கிருஷ்ணர் வந்தாதான் நான் வருவேன், ஏன்னா நான் கிருஷ்ணர் கூட தான் இருக்கேன், கிருஷ்ணரோட ஹிருதயத்திலேயே இருக்கேன். நீ கிருஷ்ணரை கூப்பிட்டா நான் கிருஷ்ணர் கூடயே வருவேன், நீ என்ன மாத்திரம் கூப்பிட்டா நான் வரமாட்டேன், லட்சுமி எல்லாம் கூப்பிட்டேன்னா தனியெல்லாம் நான் வரமாட்டேன். அதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம கிருஷ்ணரையே கூப்பிட்டுடலாம் பெஸ்ட். அப்ப இந்த இது தண்ணி, இது செடிக்கு தண்ணி ஊத்தும் போது எனக்கு நிறைய பூ காய்க்கணும் சொல்லிட்டு அந்த பூக்கெல்லாம் தண்ணி விட்டு இலைக்கு இருக்கணும், அந்த என்னது சீடு வாட்டவர் ஃப்ரூட்ஸ், அதுக்கு மாதிரி தண்ணி விடுறோம். நம்ம வந்து ரூட்டுக்கு தான் தண்ணி விடுறோம். ரூட் யாரு? கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் மூலமா தான் இவ எல்லாருமே இருக்காங்க. சோ வந்து அவங்க இந்த மாதிரி தனித்தனியா வழிபடுறது வந்து தவறான வழி. அவங்க என்னதான் வழிபடுறாங்க, இன்டைரக்ட் வேயா வழிபடுறாங்க, பட் அது வந்து தவறான முறை. என்ன டைரக்டா வழிபடுங்க. அப்ப நம்ம என்ன இதுல படிச்சுக்கணும், இவ்வளவு நாளா பண்ணிட்டு வந்தோம், கண்டினியூ பண்ணுங்க. அதெல்லாம் ஒரேடியோ ஓவர் நைட்டா நம்ம ஸ்டாப் பண்ணோம். நான் இவ்வளவு நாளா நான் வந்து அந்த என்னது ஏதோ வெள்ளிக்கிழமை எல்லாம் பண்ணுவாளே அந்த அம்மனுக்கு பண்ணேன், செவ்வாய்க்கிழமை முருகன், என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கோம், பண்ணலாம், அதெல்லாம் வந்து தப்பு கிடையாது. ஆனா கிருஷ்ணரை பண்ணுங்க, ஹரே கிருஷ்ணா. இல்ல சில பேர் சொல்றேன், நான் வந்து அந்த மந்திரம் பண்றேன், இந்த மந்திரம் பண்ணுங்களேன், அதையும் கண்டினியூ பண்ணுங்க. கிருஷ்ண மாமந்திரம் அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னா அப்போ ஏதாவது யூ ஹேவ் டு ப்ரையாரிட்டைஸ். 24 மணிக்கூர் தான் இருக்கு, இதை தூக்கத்தை கட் பண்ணுங்கோ, இல்ல அந்த மந்திரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இதை பண்ணலாம், இல்ல சாப்பிடுற நேரம், இல்ல அரட்டை அடிக்கிற நேரம், ஏதோ கம்பல்சரி 24 மணிக்கூர் தான் எல்லாம் நடக்கணும். சோ நம்ம வந்து எல்லாத்துக்கும் ப்ரையாரிட்டைஸ், திஸ் டிபெண்ட்ஸ் ஆன் அஸ் ஒன்லி. அப்ப கிருஷ்ணா தான் இதுனாக்கா இப்ப நம்ம கிருஷ்ணாவுக்கு இங்க வந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொன்னா இவ்வளவு பலன் இருக்குன்னா செஞ்சுதான் பார்க்கலாமே.
அதுக்கு உங்களோட இப்ப தற்போது என்னெல்லாம் வழிபாடு இருக்கோ நிறுத்தணும் சொல்லவே இல்லை. பண்ணுங்க, அதுவும் பண்ணுங்க. ஆனா அது அவர் சொல்லியிருக்காரு அந்த மாதிரி இதுலயே நீங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அது வந்து தவறான வழியில் செய்யப்படுவதாகும். நமக்கு மனசுல என்ன இருக்கணும், கிருஷ்ணர் தான் கொடுக்குறாரு. நான் இவாளுக்கெல்லாம் பண்றேன், ஆனா கிருஷ்ணர் அருள் கூர்ந்து இவாளுக்கு சொல்லி இவா வந்து எனக்கு எல்லாம் நன்மை பயக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்துல வேணா பண்ணலாம். யாந்தி தேவவிரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவிரதாக பூதானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத்யாஜினோ அபிமாம். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பார். முன்னோர்களை வழிபடுபவர் முன்னோர்களிடம் செல்வர். நம்ம பார்த்தோம்ல நேற்று, முன்னோர்கள்ல எந்த உலகத்துல இருக்கா? நம்ம பூ, அதுக்கு மேல புவர், அப்புறம் சுவர், ஸ்வர்கலோகம் மேல, நமக்கு மேல என்ன இருக்கு? புவர் லோகம். புவர் லோகத்துல தான் வந்து முன்னோர்கள் இருக்கா. நம்ம ரொம்ப முன்னோர்கள் யாரோ சொல்லியிருப்பாங்க, ரொம்ப பித்ருதோஷம் இருக்கு, அந்த தோஷம், பெரியவாள்லாம் வந்து கவனிக்காம எல்லாம் இறந்து போயிருக்காங்க, அவங்களோட தோஷம் அது. அப்ப அவங்களையே வழிபடுவாங்க. கிருஷ்ணர் வழிபட்ட போர் எல்லாம் எவ்ரிதிங் கம்ஸ் அண்டர் ஹிம். ஆனா அந்த அவ்வளவு சீக்கிரம் நமக்கு நம்பிக்கை வராது. பண்ணக்கூடாது, ஏன் நான் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, நான் அது மாத்திரம் தான் பண்ணுவேன் அது சொல்ல வேண்டாம். சொல்றேன் அது மாத்திரம் பண்ணுவேன், பாக்கி எல்லாம் செகண்டரி அந்த மாதிரி எண்ணாம பகவானே கிருஷ்ணரையும் வழிபடணும். இது நீங்க ரிச்சுவலா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதையும் பண்ணலாம். சோ தேவர்களை வழிபடுறவங்க எங்க போவாங்க? தேவர்களுக்கு ஒரு உலகம் பார்த்தோம் நம்ம. அந்த உலகத்துல அவங்க வந்து போய் சேர்ந்துருவாங்க. இல்ல முன்னோர்களை வழிபடுபவர் முன்னோர்கள் இருக்கிற உலகத்துக்கு போவாங்க. பூதங்களை வழிபடுவார், இந்த பிளாக் மேஜிக் எல்லாம் பண்றவங்க எல்லாம் இருக்காங்க. ராத்திரி போயிட்டு என்னெல்லாம் பண்றாங்க தெரியாது, மரத்தெல்லாம் சுற்றுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. சோ அவள் என்னது? பூதங்கள் எடி பிறப்பார். மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடன் வாழ்வர். இது பகவான் சொன்னதுதான். யாந்தி மத் யாஜினோ அபிமா பூதானி யாந்தி பூதேஜே. பூதங்களை எல்லாம் வழிபடுவோம், அந்த பூதேஜே அந்த இடத்துல போவாங்க. யாந்தி மத் யாஜினோ அபிமா, என்ன வழிபடுறவங்க என்னோட உலகத்துக்கு வருவாங்க. சோ வி ஷுட் ஒன்லி அனலைஸ். ஒரு ஸ்லோகத்தையும் சொல்லலாம். அப்ப நம்ம எப்படி இருக்கணும், அந்த ஒரு கொஸ்டின் போட்டா நமக்கு ஆன்சர் வரும். ஒரு ஸ்லோகம் போட்டுட்டு சோ ஹவ் am I supposed to lead my life, லைஃப் மேனுவல் இதெல்லாம் வந்து சொல்லியாச்சு. இப்ப நீங்க எப்படி இருக்க போறீங்க, நான் எப்படி இருக்கணும் கொஸ்டின். we will know the answer. ஓஹோ இப்படியா, அப்ப நான் இனிமே இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே எழுதிக்கலாம். அடுத்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் 9.26. பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. வாய்ஸ் கேட்கல மாதாஜி. எல்லாருக்குமே கேட்கலையா? இப்ப ஹரே கிருஷ்ணா. இல்ல உங்க வாய்ஸ் கேக்குது மாதாஜி. பேசுறாங்களா, அவங்க வாய்ஸ் பிரேக் கேக்குது மாதாஜி. இப்ப பேசுறாங்க இல்லைங்களா, அவங்க வாய்ஸ் தான் கொஞ்சம் பிரேக்கிங்ல வருது. மாதாஜி எப்ப அந்த மாதிரி இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட ப்ராப்ளமா இருக்கும் சொல்லிட்டு லாக் அவுட் பண்ணி திரும்பி லாகின் பண்ணுங்க. அப்ப அந்த கனெக்ஷன் சரியா போயிடும். இப்ப நான் என் மொபைல் எல்லாம் அப்படிதான் பண்ணுவேன். சிலப்போ வால்யூம் எல்லாம் ப்ராப்ளம் ஆகும். அப்ப நான் அப்படிதான் பண்ணுவேன், லாக் அவுட் பண்ணுவேன். அந்த மிஷின் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் இல்லையா, ஒரு 2 செகண்ட் ரெஸ்ட் கொடுத்தா போறோம். திரும்பி அந்த என்னது ஆன் பண்ணினேன்னா எல்லாம் சரியா ஒர்க் பண்ணும். அதுதான் டெக்னிக். நான் இப்ப டெக்னிக்கல் இவ்வளவுதான் எனக்கு தெரியும், அது பண்ணுங்க. ஏன்னா இப்ப நெட்டுன்னு எல்லாம் எனக்கு நெட் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கும். ஆனா எனக்கு இப்ப அந்த மெசேஜ் வரல. சோ ஐ எம் கான்பிடென்ட் இது என்னோட பக்கத்துல இருந்து இல்லைன்னு. எஸ். பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்தியா பிரயச்சதி ததஹம் பக்தி உபகிருத்தம் அஷ்னாமி பிரயதாத்மனஹ. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன். அப்படின்னா என்னது? இவ்வளவு எல்லாம் கொடுக்காதீங்க, ஒரு பழத்தை கொடுத்து ஏமாத்திடலாம் பகவான, நான் ஏத்துப்பேன் அப்படின்னு இல்ல அர்த்தம். என்ன சொல்றார்? அன்புடனும் பக்தியுடனும் கொடுக்கணும். ஆனா என்னது? இதுதான் அண்டர்லைன் ஃபேக்டர். என்னது? அன்போடு கொடுக்கணும், பக்தியுடன். யார் ஒரு இல்லைன்னா துளசி இலை ஆஃபர் பண்ண, எங்க வீட்டுல ஒண்ணும் இல்ல துளசி இருக்கு அதை கொடுக்குறேன் அப்படின்னா ஓகே, அன்பதான் எதிர்பார்க்கிறேன். இல்ல துளசி இல்ல பூ இருக்கா, சரி பூ கொடுங்க. பூ இல்லை, எங்க வீட்டுல பூவே கிடையாது, பூக்காரன் எல்லாம் வரது இல்ல, இலையும் கிடையாது, இப்ப துளசியும் இல்ல, ஒரு பழம் கொடுங்க. இல்ல பழமும் வாங்குறது இல்லைன்னா என்னது? தண்ணி, எங்க வீட்டுல தண்ணியே இல்ல, அந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா கண்ணால தண்ணீர் விட்டு எங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லையே பகவானே, எல்லாம் குடு பகவானே சொல்லிட்டு அழுங்க. கண்ணால கண்ணுல தண்ணீர் வந்து அந்த கண்ணீராவது பகவானுக்கு கொடுத்து அந்த மாதிரி வழிபடுங்கன்னு எல்லாம் ஒரு பிரபுஜி சொன்னார். அது நான் இதான் சொல்றேன். அப்படி இல்ல அர்த்தம். அப்படின்னா என்னன்னா பகவானுக்கு ஆஃபர் பண்ண எது வேணா ஆஃபர் பண்ண. சப்பன் போக், இந்த நார்த்ல எல்லாம் சப்பன் போக்னா 56 வெரைட்டி ஆஃப் ஐட்டம் பண்ணுவாங்க. ஒரு வாட்டியும் 4 வாட்டியும் இது பண்ணுவாங்க. ஏதோ ஒரு ஊர்ல வந்து 10 நிமிஷத்தை நடை அடிச்சுப்பாங்க. ஏன்னா அந்த குழந்தை அந்த என்ன ஊர் இதுதான் விருந்தாவன்ல தான், அந்த கோயிலோட பேர் மறந்து, யாரோ போயிருக்கீங்கன்னா சொல்லலாம். அது வந்து 10 நிமிஷத்துக்கு தான் நமக்கு தரிசனம் கிடைக்கும். அப்புறம் வந்து திரும்பி திரை போட்டுருக்கோம். என்னன்னா அடுத்தது நைவேத்தியத்துக்கு ரெடி ஆயிட்டு அந்த குழந்தை பசிச்சுட்டு இருக்கோம், யாரு? கிருஷ்ணர். அதுக்குள்ள ரெடியா இருக்கும். அடுத்ததெல்லாம் நைவேத்தியம் பண்ணுவோம். அதை திரையெல்லாம் போட்டு நைவேத்தியம் பண்ணி சத்தெல்லாம் கேட்கும். அப்புறம் ஒரு 10-20 நிமிஷம் 75 நிமிஷம் அப்புறம் திரும்பி திரையை தொடப்பா. ஆஹா எல்லாம் பகவான் சாப்பிட்டாச்சு உட்காந்துருக்காங்க. நமக்கு எல்லாம் அப்படி எல்லாம் பார்த்து நம்ம எல்லாம் நமஸ்காரம் ஒரு 5-10 நிமிஷம் 15 நிமிஷம் கூட இருக்காது, திரும்பி திரை போட்டுருப்பா. என்னன்னா திரும்பி அடுத்த நைவேத்தியம்.
நாலு டைம்ல பண்றதுல அவங்க எப்போ 24 மணிக்குள்ள எவ்வளவு டைம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது. நம்மள ஒரு விசிட்டர் மாதிரி தான் போயிட்டு வரோம். ஏன்னா இதுக்கப்புறம் அந்த கோயில் போனா அந்த கோயில் போனா அந்த மாதிரி தான் போயிட்டு வந்திருக்கோம். அதனால எனக்கு அவ்வளவு டீட்டெயில் தெரியாது. சோ பகவான் அப்படி பார்த்து வழிபடுறாங்களாம் இந்த நார்த்ல. இந்த இதுல பிருந்தாவன்லயே அது மாதிரி ஒரு கோவில் இருக்கு. சோ என்னன்னாக்கா இவ்வளவு வெரைட்டி அவெல்லாம் பண்ணிருந்தேன். நமக்கு ஆசை பகவான் சாப்பிடணும். அப்ப அந்த மாதிரி நமக்கு கொடுக்குறாங்க. சோ என்னது ஒரு பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் இருக்கிறேன். எப்படி அன்புடனும் பக்தியுடனும் கொடுக்கலாம். எது கொடுத்தாலும் அன்புடனும் பக்தியுடனும் கொடுக்கலாம். இது ஒரு ஸ்டோரி இருக்கு, அதுவும் நான் வந்து சும்மா சொல்லிட்டேன். இவர் விதுரர் இருக்கார். விதுரோட மனைவி விதுராணின்னு பேரு. கிருஷ்ணர் ஒருக்கா கிருஷ்ணர் ரொம்ப பிடிக்கும். விதுரனையும் விதுராணியும் ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு வராரு, எனக்கு ரொம்ப பசிக்கிறது. விதுரர் இருக்கலையா, அப்போ விதுரர் வழியில போயிருக்காரு. ஓ விதுராணி எனக்கு ரொம்ப பசிக்கிறது, ஏதாவது கொடுக்குறியா அப்படி போட்டோன்னே, ஓ அதுக்கு என்ன நான் பழம்லாம் தரேன். ஆனா அவ ரொம்ப சொக்கி போயிட்டா. அப்பா கிருஷ்ணர் பகவானே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காளே சொல்லிட்டு அந்த ஒரு இதுல என்னது பரவசத்துல அவ வந்து தோலெல்லாம் உரிச்சு அந்த தோலை எடுத்து கொடுக்குறா, பழத்தெல்லாம் கீழே போடுறா, தோலை கொடுக்குறா, பழத்தை கீழே போடுறா, ஒரு நாள் கொடுத்துட்டே இருக்கா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிஞ்சு இவர் வர விதுரர் இவருக்கு எல்லாம் தெரியும். இவர் நல்ல அவரோட பக்தியில அவ பண்ணிட்டு இருக்கானு. அவரும் அழகா சாப்பிடுறாரு, தோலை கூடி சாப்பிடுறாரு. விதுரர் வந்துட்டு, என்ன விதுராணி நீ என்ன பண்றன்னு அவரு சைகை காட்டுறாராம். இல்ல டிஸ்டர்ப் பண்ணாதே, அவரை வந்து அவ டிரான்ஸ்ல இருக்கா, அவ ஏதோ பக்தி மயத்துல இருக்கா, அவ வந்து கொடுத்துன்னு இருக்கா, அதை நீ தடுக்காதேன்னு. ஆனா இப்ப ஹஸ்பண்டோட சத்தம் கேட்டோன்னா கலைஞ்சு கொடுத்த அவளோட. அப்பதான் பாக்குறேன், ஓ நான் என்ன தப்பு காரியம் பண்ணிட்டேன், பழத்தெல்லாம் கீழே போட்டு பழத்தோலை கொடுத்துருக்கேனே பகவானுக்கு, அதையும் அவரை வந்து அக்செப்ட் பண்ணி சாப்பிடுச்சா நான் என்ன முட்டாளா இருக்கேன்னு அடுத்த பழம் வந்து பழத்தை கொடுத்து அந்த பழத்தோலையெல்லாம் கீழே போடும்போது சொல்றாரு, இது அவ்வளவு ஸ்வீட்டா இல்ல, நீ முன்னாடி கொடுத்த இல்லையா அதுதான் நன்னா இருந்ததுன்னு பகவான் சொல்றாரு. இதுல நமக்கு என்ன தெரியறதுன்னா, பகவான் பசிச்சு நம்ம வீட்டுக்கு வந்து எல்லாம் இது சாப்பிடறதுக்கு வேண்டி வர்றது கிடையாது. அவருக்கு வந்து நம்ம அன்போட நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் அவர் வாங்கிக்கிறார். இப்போ நம்ம என்னெல்லாம் கொடுக்கலாம் பகவானுக்கு, ஒரு இலையோ ஒரு புஷ்பமோ ஒரு பழமோ இல்லை சிறிதளவு நீர். இப்ப இந்த பழக்காரி என்ன கொடுக்குறா, எல்லா பழங்களும் அந்த குழந்தை கையில எடுக்க முடியறதில்ல, அவரும் திரும்பி கொடுத்துட்டே இருக்கா. ஏன்னா அந்த குழந்தை இது குழந்தைன்னா இது கிருஷ்ணர் தான். அப்படி மயங்கி சொக்கி போய் அவர் வந்து எல்லாம் கொடுக்குறா. எனக்கு அவரோட பார்வை எங்க இருக்கு, காலி கூடையில இருந்தது. அவரெல்லாம் வித்து போயாச்சு, விற்கிறதுன்னு எனக்கு ஆசையா கொடுக்குறாரு. ஆக்சுவலி இவர் வந்து கையில இது எடுத்திருந்தாரு. இப்பெல்லாம் வந்து பார்ட்டர் சிஸ்டம் அது தானே. நெல் இந்த இது நெல்லுக்கு என்ன சொல்லுவாங்க, அரிசி தான். அரிசியை வந்து எவ்வளவு கொடுக்குறோமோ அவ்வளவு பழம் கொடுப்பான். அந்த மாதிரி அது கொண்டு வரணும். உள்ளே இருந்து கொண்டு வரதுக்குள்ள அந்த சின்ன கையில எல்லாம் கீழே விழுந்து இங்க வரும்போது ஏதோ கொஞ்சம் தான் கையில மிஞ்சிருக்கு, அதை கொடுத்துட்டு எனக்கு பழம் கொடு அப்படின்னு அந்த குழந்தை கேட்டோன்னே அவ அவ்வளவு சொக்கி போய் எல்லாவதையும் பழங்களையும் கொடுக்குறான். அவரோட கண்ணு எங்க போறது, அவரோட கூடையில போறது. அந்த கூடை முழுக்க இது ஜுவல்ஸா நடக்குது. அப்ப நமக்கு வைரம் வைடூரியம் எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு எல்லாம் பகவான் கொடுக்க வேண்டாம். அவருக்கு நம்ம கொடுக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா கொடுப்பார். நம்மளோட டியூட்டி என்னது, ஆஃபர் பண்ணணும், அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. என்னது சுதாமா, இப்ப இந்த இதெல்லாம் எக்ஸாம்பிள் பாத்துருக்கோம். இந்த மாதிரி யாரெல்லாம் ஆஃபர் பண்ணிருக்காங்க, அன்புடன் காணிக்கை செலுத்த பக்தர்களின் பேர் என்னது, சுதாமா ஸ்டோரி நேற்று பார்த்தோம். நம்ம நினைக்கிறேன், ஐ திங்க் நம்ம இது பார்த்தோம். எஸ் பார்த்தோம். அவர் வந்து கந்தல் துணி, அவரை போட்டுக்கிறது கந்தல் துணி, ஏதோ ஒரு அவல் மாத்திரம் தான் கொண்டு வந்தாரு. அப்போ என்ன சுதாமா பார்த்தோன்னு இவர் வந்து கட்டி தழுவிண்டு, ஆஹா எங்க பாலிய செய்யுதுன்னு சொல்லி அப்புறம் அவர் லைஃபையே வந்து நல்லா மாத்திட்டார். அப்புறம் சபரி பாட்டு சின்ன வயசுல இருந்து வெயிட் பண்ணி எல்லாம் அவர் முனிவர்கள்லாம் வந்தவரெல்லாம் போயாச்சு, மோட்சம் கிடைச்சு எல்லாம் போயாச்சு. உனக்கு இனிமே வரும் ஒரு காலம் வரும், ஸ்ரீராமர் வருவார், அவர் வந்து அவருக்கெல்லாம் உபசரணை எல்லாம் பண்ணின அப்புறம் நீ வந்தா போறன்னு அவளும் வந்து ஸ்ரீ முனிவர்கள் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்றான். பண்ணி அவளுக்கு வயசாயிடுச்சு, அப்போ வெயிட் பண்றான். தினமும் சுத்தம் பண்ணி இன்னைக்கு ராமர் வருவார்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் கிளீன் பண்ணி வெயிட் பண்ணிட்டு அவருக்கு வெல்கம் பண்றது வெயிட் பண்றான். நம்மளானாக்கா 2 நாள் பார்ப்போம், அனு வரேன்னு சொன்னா வரவே காணுமே, சரி எப்போ வராரோ அப்ப கிளீன் பண்ணி ஆஃபர் பண்ணலாம் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணுவோம். சபரி பாட்டி அப்படி பண்ணல. அப்புறம் கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறா, ஓரொன்னுத்தி கடிச்சு பார்த்து இது புளிக்கிற பழமா, வேண்டாம் இது கொடுக்க வேண்டாம், ஏன்னா ஆஃபர் பண்றதுக்கு எல்லாம் ரெடியா வைக்கிறாளே. அப்புறம் கடிச்சு பாக்குறான், இது ஸ்வீட்டா இருக்காது, கடிச்ச பழத்தை கொடுக்குறானா. இதுல என்ன தெரியுது, நம்மளும் பகவானுக்கு எச்ச பண்ணெல்லாம் கொடுக்கணும் அந்த அர்த்தம் கிடையாது. பகவான் கொடுக்கறத வந்து மனசோட திருப்தியோட அவருக்கு ஆஃபர் பண்ணணும். இதே போல கஜேந்திரா அவருடைய உயிர் போகிற நிலைமை இருக்கு. அப்போ என்னது, அந்த குளத்துல இருக்கிற ஒரு தாமரை பூவை பகவானுக்கு ஆஃபர் பண்ணலான்னு ஆஃபர் பண்றேன். இதெல்லாம் தான் பக்தர்களானா நம்ம இப்படி இருக்கணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். நான் இல்ல இப்ப நம்ம வெளியில போனோம்னா, ஓஹோ நான் வெளியில போறேன்னே 2 நாளைக்கு இருக்க மாட்டேன், நான் கிருஷ்ணருக்கு யாரும் ஆஃபர் பண்ணுவா, பூட்டி இருக்குமே, அந்த மாதிரி எண்ணம் வரணும். என்ன பண்ணலாம், ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து வச்சுட்டு போறோம். ஒரு ட்ரை ஃப்ரூட் இல்ல எறும்புல வரும்னு நல்ல டைட் டப்பால மூடியாவது வச்சுட்டு எதுவும் பண்ணலாம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணலாம். அவ்வளவுதான். எது ஆஃபர் பண்ணலாம், ஒரு ட்ரை ஃப்ரூட் மாதிரி வச்சுன்னா கெட்டு போகாது. இல்ல நம்ம இப்ப நார்மல் ஃப்ரூட்டும் வைக்கலாம், டிபெண்ட்ஸ் நம்ம எந்த பழம் வைக்கிறோம் அப்படின்னா. அப்புறம் நம்ம வரத்துக்குள்ள வீடே நாரி போயிடும். அந்த மாதிரி எல்லாம் பண்ண வேண்டாம். நம்ம பிராக்டிக்கலா கொஞ்சம் பார்க்கணும்.
இப்போ நான் பகவானுக்கு ஆஃபர் பண்ணதான் வேணும், தினமுமே பண்ணணும். நம்ம அது பகவானுக்கு ஆஃபர் பண்ணாதான் நம்ம உண்டோம்னாக்கா நம்ம பாவத்தை உண்கிறோம் சொல்லிட்டு ஒரு ஸ்லோகால வந்து. இப்ப பிரபுபாத் என்ன சொல்றாரு, ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாத் இஸ்கான் நிறுவனர் ஆச்சாரியா என்ன கூறுகிறார், பக்தர் இல்லாதவரின் கையிலிருந்து எதையும் கிருஷ்ணர் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அவருக்கு பசி இல்லை, அவருக்கு உணவு எதுவும் தேவையில்லை, அவர் பக்தியை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறார், அவ்வளவுதான். அதுதான் முக்கிய புள்ளி. எனவே ஒருவன் பக்தனாக மாற வேண்டும். அவர் பசிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்லாம் எண்ணத்தோட நம்ம எல்லாம் கொடுக்க வேண்டாம். அவருக்கு கொடுக்கறவா நிறைய பேர் கோயில்ல அப்படி கொடுக்குறா, ஒருத்தரும் அவ்வளவு கொடுக்குறா. நம்ம ஒரு ஆசையா ஏதோ தேங்க்ஸ் கிவிங் ஆட்டிடியூட் தான் நமக்கு இருக்கணும். இவ்வளவு எல்லாம் கொடுத்துருக்கீங்களே, ஏதோ கொஞ்சம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம கொடுப்போம். அவர் பிரபுபாதா என்ன பண்ணிருந்தாரு, அவரே தான் பண்ணுவார். அவரே எல்லாம் நைவேத்தியம் பண்றதுக்கு எல்லாம் பண்ணி விநியோகம் பண்ணி எல்லாத்தையும். ஆனா துளசி இலை போடணும். நம்ம என்ன ஆஃபர் பண்ணாலும் அது ஒரு துளசி இலை போட்டுனாதான். இந்த துளசி வந்து கிரேட் டிவோட்டி ஆஃப் கிருஷ்ணா. அவர் இம்மிடியேட்டா எடுத்துன்னு நம்ம அந்த சத்யபாமா ஸ்டோரி எல்லாம் கூட இருக்கு, அந்த இதுல எல்லாம் பார்க்கலாம். நம்ம யூடியூப்ல பார்த்தா சத்யபாமா தமிழ்ல எல்லாம் போட்டோம்னா வரும். அதுலயும் அப்படிதான். சத்யபாமா வந்து ஒரு இதுல இருப்பார். எல்லாம் எங்கிட்ட வந்து நான் வந்து கிருஷ்ணரை விலைக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு நாரதர் சவால் விட்டு எல்லாம் அவங்களோட இது என்னது ஆபரணங்கள் எல்லாம் வச்சு அந்த தராசுல வச்சு பார்த்தா அது இப்படியே இருக்கு, மேலேயே இருக்கு, கீழே வரமாட்டேங்கிறது. அப்புறம் வந்து இவ ருக்மணி தேவிட்ட போய் சொல்லிட்டு ருக்மணி வந்து ஓகே நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு துளசி இலையை எடுத்து அதுக்கு மேல வைக்கிறான். அப்போ வந்து தடுமாறுறதான். அப்போ கிருஷ்ணர் சொல்ற, நீ அந்த உன்னோட ஆபரணத்தை எல்லாம் எடுத்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்தோன்னு பார்த்தா துளசி இலை வச்சது மாத்திரம் அது கீழே போறது, கிருஷ்ணனோட தட்டு மேல போறது. அப்ப இதுல இருந்து என்னன்னாக்கா பக்தி, துளசிக்கு அவ்வளவு பக்தி உண்டு. அந்த பக்திக்கு தான் மகத்துவம் ஜாஸ்தி. பாக்கி பொருளுக்கெல்லாம் பகவான் மயங்க மாட்டார். அந்த என்ன சொர்ண கவச்சம் போட்டேன், அது வெள்ளி கொடுத்தேன், கொடுக்கறத பத்தி தப்பு கிடையாது. கொடுத்தேன் அதனால நான் பகவானை விலைக்கு வாங்கிட்டேன், அந்த ஆட்டிடியூட் தான் தப்பு. அதுதான் நம்ம சொல்லணும். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கொடுக்கறதாலும் தாராளமா கொடுக்கலாம். நம்ம கிட்ட 1000 கோடி இருந்தா அதுல இருந்து எடுத்து ஒரு 1%, 2%, 20% கொடுத்தாலும் ஒன்றும் இது கிடையாது. ஆனா நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருக்கணும். we have to give. நம்ம இவ்வளவு கொடுத்திருக்காரு, அதுல நம்ம கொஞ்சமாவது தினமும் கொடுக்கலாம். ஏன் பிரசாதம் சாப்பிட வேண்டும்? நம் மனதை தூய்மைப்படுத்த, பக்தியில் முன்னேற, மூளையில் நுண்ணிய திசுக்களை வளரும். இதெல்லாம் வருது. என்னது பிரசாதம் சாப்பிட சாப்பிட அதனால அந்த இம்பார்ட்டன்ஸ் இஸ்கான்ல. ஏன் பிரசாதத்துக்கு ரொம்ப, நீங்க எந்த இஸ்கான் கோயில் போனாலும் பிரசாதம் விநியோகம், பிரசாதம் விநியோகத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பா. யாரு வந்தாலும் எம்டி ஹேண்டா போக மாட்டாங்க, யாரும் சாப்பிடாம போக மாட்டாங்க. நம்ம பிரசாதம்னா நம்ம ஏதோ நம்ம கோயில்ல வந்து ஏதோ தொண்டையில கொடுக்குறாங்கன்னு நினைச்சு போயிரு. நான் முன்னாடி அப்படிதான் நினைச்சிருந்தேன். அப்படிதான் பார்த்தா சாப்பாடே போடுறான், அவ்வளவு நல்ல ரெலிஷிங் ஃபுட்டு கொடுக்குறாங்க. சோ அந்த மாதிரி அப்படி எப்படி வளர முடியறது அப்படி பார்த்தா நான் இதுலயே பார்த்தேன். மாயாப்பூர்ல என்னது பிருந்தாவனத்தை பார்த்தேன். பெரிய அவளோட இது இருக்கு, பண்டார் மாதிரி நிறைய வந்தவாளுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. நம்ம சென்டர்லயே இஸ்கான் மங்களூர்லயே எவ்வளவு பேர் இருக்காங்க, இன்மேட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, சன்னியாசிகள்லாம் இருக்காங்க. எல்லாருக்கும் அவ்வளவு விதவிதமா சாப்பாடு அது மாதிரிலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிரசாதம் சாப்பிட சாப்பிட எல்லாம் ஒரு மாறுதல் கிடைக்கும். எப்படி நான் ஜபம் சொல்றேனோ அந்த மாதிரி பிரசாதத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப நம்ம வீட்லயே பண்ணலாமே. நமக்கு ஸ்லோகம்லாம் தெரியல, ஒரு ஹரே கிருஷ்ண நாம ஜபம் தெரியும் இல்லையா, போதும். பகவான் தான் பாக்குறேன். எவ்வளவு பகவத்கீதா ஸ்லோகம் தெரியலாம் பார்க்கறது முடியாது. அப்ப ஹரே கிருஷ்ண நாம ஒரு வாட்டி சொல்லி நமஸ்காரம் பண்ணி அதை எடுத்து நம்ம ஃபுட்ல மிக்ஸ் பண்ணி நம்ம எல்லாருமே பிரசாதமா எல்லா ஃபுல் ஃபேமிலி சாப்பிட வித்தின் 1 or 2 months வித்தின் ஃபியூ டேஸ் பார்க்கலாம் எவ்வளவு சேஞ்சஸ் நம்ம கிட்ட வருது அப்படி. இதெல்லாம் ஒருத்தர் அதை அனுபவிச்சு பார்த்துட்டு யத் கரோஷி யதஸ்நாசி யத் ஜுஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய யத் குருஷ்வ மத் அர்ப்பணம். குந்தின் மகனை எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கிறாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. நீ என்ன பண்ணினாலும் இதெல்லாம் பகவானுக்கு அர்ப்பணம். நான் படிக்கிறேன், இப்போ ஏதோ ஸ்கூல் படிச்சுருக்கேன், காலேஜ் படிச்சிருக்கேன், நான் படிக்கிறேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். இதோட என்ன ரிசல்ட் நீங்க பாத்துங்க, இட் இஸ் யுவர் டிபார்ட்மெண்ட். ஆனா 100% எஃபர்ட் போடுறேன் நான். அதுக்கு ஒரு புத்தியும் நீங்க கொடுங்க, நினைவு சக்தி நீங்க கொடுங்க, எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணம். நீங்க டிசைட் பண்ணுங்க நான் எந்த நிலையில வரணும், நான் பாஸ் ஆனமா ஃபெயில் ஆனமா, எவ்வளவு மார்க் வரணும், எல்லாம் நீங்க பாத்துங்க. தட் இஸ் யுவர் டிபார்ட்மெண்ட். அப்ப நமக்கு என்ன, இப்போ ஒரு கம்பெனில வேலைக்கு போறோம், அவனுக்கு ப்ராஃபிட்டா லாஸ் எல்லாம் நம்ம பாக்குறோமா? நமக்கு என்ன டியூட்டி கொடுத்துருக்கானோ ஏதோ வெல்டிங் டியூட்டி, அந்த வெல்டிங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். இல்ல ஒரு அக்கௌண்ட்ஸ், அந்த அக்கௌண்ட்ஸ் எழுதி இதுதான் பிளஸ் இதுதான் மைனஸ் ஆச்சு. நம்ம என்ன சம்பளம் கிடைக்கிறது, அவ்வளவுதான். we are not concerned. நம்ம தலையில கை வச்சோம், ஓ இவ்வளவு டெப்டர்ஸ், இவ்வளவு கடனாளி இருக்கா, இவ்வளவு கடன் கொடுக்கணும், இதெல்லாம் நமக்கு என்ன டென்ஷன்ல. அது போல பகவான் ஒரு எஜமானரா நினைக்கணும். நம்ம வந்து பகவான் தான் எஜமானர், நம்ம எல்லாம் அவர் கீழே இருக்கோம். நம்ம அந்த அவரோட டிபார்ட்மெண்ட் நம்ம இன்வால்வே பண்ணுவோங்க. நம்ம டியூட்டி நம்ம வேலை பண்ணணும், அவர் நமக்கு கூலியெல்லாம் எவ்வளவு கொடுக்கணுமோ அவருக்கு.
சோ நீ என்னெல்லாம் உண்கிறாயோ அதுவும் எனக்கு கொடு, பகவானுக்கு ஆஃபர் பண்ணும். எதையெல்லாம் படைக்கின்றாயோ, இதெல்லாம் நீ வந்து கிரியேட் பண்ணினாலும், எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாய், யாருக்காவது தானமா கொடுக்குறியா, பகவானை நினைத்து எல்லாம் நீங்க கொடுத்திருக்கிறதுல இருந்து நான் எடுத்து கொடுக்குறேன். எங்கிட்ட எல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஆனா நீங்க கொடுத்திருக்கீங்க, அதுல இருந்து நான் கொஞ்சம் எடுத்து கொடுக்குறேன். பணமா இருக்கட்டும், துணியா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், வாட் எவர் யூ கிவ். புக்ஸ் இப்பதான் இப்ப எக்ஸாம்லாம் முடிஞ்சுன்னா புக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. எதுவுமே பகவானோட அருளோட நம்ம கொடுக்கணும். அப்போ என்னது, நீ அதையெல்லாம் எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. ஆல்மோஸ்ட் ரெண்டாவது சாங், லாஸ்ட் செகண்ட். समो अहम सर्वभूतेषु न मे द्वेष्यो अस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम्. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நம்ம நினைக்கிறோம் அவன் மாத்திரம் பாரு அட்டூழியம் பண்றான், ஆனா அவன் பாரு கோடி கோடியா சம்பாதிக்கிறான், அவனுக்கு இன்னும் பகவான் கண்ணு இல்லையா, ஏன் அவனுக்கு எல்லாம் ஒண்ணும் கொடுக்க மாட்டேங்கிறா, நம்ம இவ்வளவு நல்ல இதா உழைக்கிறோம், டாக்ஸ் கட்டுறோம், ஆனா நமக்கே கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வருது, எப்படி இப்படி எல்லாம் நம்ம சொல்லுவோம், கண்ணு இல்லையா மூக்கு இல்லையா நம்ம எல்லாம் சொல்லுவோம். ஆனா பகவானுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இஸ் நாட் பாதர்ட். நம்ம இந்த பிறவி எடுத்திருக்கிறதே நம்ம பின்னாடி நம்ம இல்ல என்னது ஒரு என்ன நம்ம முடிச்சிருக்கோமோ அந்த ஜென்மத்துல என்னெல்லாம் பாவ புண்ணியம் இருக்கோ அதோட பலன் தான் நம்ம இப்ப இருக்கோம். அதனால பகவானுக்கு இருக்க சம்பந்தம் கிடையாது. ஒருத்தர் நன்னா இருக்கானா அவன் ஏதோ புண்ணிய மூட்டை ஓப்பன் ஆயிருக்கா, அதனால இன்னைக்கு நன்னா இருக்கும். அப்புறம் இருக்கே பாவ மூட்டை ஓப்பன் ஆகும் தானே தெரியும். அப்ப நம்ம இருப்போமா தெரியாது. அப்போ எல்லாருக்கும் அந்த பாவமோ புண்ணியமோ அக்கார்டிங்லி வில் கெட் another birth. அண்ட் அது போல நம்ம இருப்போம். அப்ப பகவான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவது கிடையாதுன்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு, இனிமே நம்ம அந்த மாதிரி தப்புன்னு இருந்தோம்னாக்கா இனிமே அதை வந்து கட் பண்ணிடுவோம். பகவான்லாம் இதுல இன்வால்வ் பண்ணறது இல்ல, நம்ம கர்மா தான் நம்ம வந்து அனுபவிக்கிறோம். நான் அனைவருக்கும் சமமானவன், ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் என் நண்பன். ஆனாலும் சரி இவ்வளவு நாள் பக்தி பண்ணலாம், இன்னையில இருந்து பக்தி பண்றானா அவன் என்னுடைய நண்பனாவன், அவனுக்கெல்லாம் நான் வந்து நல்லது பண்ணுவேன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பன் ஆகிறேன். நாம 2 பேர் குட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு இருப்பாங்க. நம்ம கிருஷ்ணருக்கு எவ்வளவு அன்பை குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் நமக்கு அருளுகிறார். ஒரு 10 ரூபா கொடுத்தா என்ன கிடைக்கும், கடையில ஒரு சாக்லேட் தான் கிடைக்கும். கத்தியா நோட்டு கொடுத்தோம்னாக்கா பெரிய லம்போர்ஜினி கார், BMW கார் அந்த மாதிரி எல்லாம் வாங்க. அதே போலதான் பகவானுக்கு நிறைய ஆஃபர் பண்ணணும்னா பகவான் அது போல நமக்கு அனுப்பார். அப்ப என்ன ஆஃபர் எங்கிட்ட இவ்வளவு பணம் எல்லாம் இல்லைன்னா அவங்க யாரு கேட்டா பணம், ஜபா பண்ணுங்களே, நல்லா ஜபா பண்ண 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 அவர் நமக்கு கொடுப்பார். அது பண்ணலாமே, ஜபம் நம்ம வாயால தானே சொல்ல போறோம், காசு கிடையாது பணம் கிடையாது ஒண்ணு இல்லை, சும்மா நம்ம அது பண்ணலாம், காலையில எழுந்துக்கலாம். பகவான் படி ஜபம் மாத்திரம் இல்லை, வேற சோ மெனி திங்ஸ். வீட்டுக்கு பக்கத்துல கோயில் இருக்குன்னா அங்க போய் சேவை பண்ணலாம், நம்ம இதுலயும் சேவாலாம் இருக்கு. எனிதிங் யூ கேன் டு ஃபார் காட். अपि चेत् सुदुराचारो भजते माम् अनन्यभाक् सातुर एव समन्तव्य सम्यक् व्यवसितो हि सः. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். அவன் நல்ல பக்தியோட இருக்கான், ஆனா ஏதோ வந்து மோசமான செயல் பண்றான்னாக்கா அப்போ அவனை வந்து நம்ம நிந்திக்க கூடாது. அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவன் வந்து நல்ல புத்தியில வருவோம், ஏன்னா அவன் பக்தி தொண்டில இருக்கான். ஆனா இப்ப இன்னும் ஒரு அஜ்ஞானத்துல அவன் ஏதோ தப்பு காரியம் பண்றான், ஆனா அவன் பக்தி தொண்டில் இருக்கிறதுனால அவன் சாதுதான். ஆனா அவன் அந்த பக்தி தொண்டை பண்ணி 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 அந்த பக்குவ நிலைக்கு வந்துடுவான். அவன் தப்பு செய்யறதால நிறுத்திடுவான். இதான் ஜகாய் மதை. முன்னாடி நம்ம கிளாஸ்ல சொன்னேன்னா தெரியல, திரும்பியா இருக்கு. ஜகாய் மதைன்னு பிராமண குழந்தைகள் தான், பிராமண தான் இருந்தாங்க. ஆனா பிராமணன் பேருக்கு தான், அந்த குலத்துல பிறந்திருக்காங்க அதனால பிராமணன், ஆனா எல்லாம் குடி போதை இதெல்லாம் தான் இருந்திருக்கு. அப்ப இவ வந்து பிரச்சாரம் பண்ணியிருந்தா. நித்யானந்த பிரபு, சைத்தன்ய மகாபிரபு வந்து நித்யானந்தர் சொல்லி நம்ம வீடு வீடா போயிட்டு பிரச்சாரம் பண்ணலாம், ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க, இந்த இதுல இதுல நம்ம விடுபட்டு போனோம்னா இந்த கலியுகத்துக்கு அதுதான் வந்து பரிந்துரைக்கப்படுகிறது, அதனால நீங்க வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடு வீடா போயிட்டு சொல்லலாம்னு சொல்லிட்டு போகும்போது இவ குடி போதையில வந்து கல்லை விட்டு எரிஞ்சு விடுறா நித்யானந்த பிரபு. அது தலையில காயம்பட்டு ரத்தம் எல்லாம் வரும்போது இவரு கோவம். யாரு? பகவானுக்கு நார்மலாவே நம்ம கிருஷ்ணருக்கும் அப்படிதான். அவரோட டிவோட்டியை யாராவது ஹார்ம் பண்ணா அவருக்கு பிடிக்காது. நம்ம வந்து அம்பரீஷ் மகாராஜோட எல்லாம் நம்ம பார்த்தோம் ஸ்டோரி நினைக்கிறேன், நீங்க கூகுள் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி அவரு என்ன பண்ணாலும் பரவாயில்ல, என் டிவோட்டிக்கு ஏதாவது நீங்க ஏதாவது தப்பு அழிச்சல்னாக்கா ஐ வில் நாட் டாலரேட் அப்படிங்கிற. இவர் கோவந்தோட இவர் அடிக்க போறார். இவர் சாரி இதுதான் சைத்தன்யா, இவர் சைத்தன்யா அடிக்க போறார். அப்ப இவர் நிறுத்துறார். இவரோட இங்கதான் கண்ணு தெரியல, ரத்தம் ஒழியறது. அப்ப இவர் சொல்ற நித்யானந்த பிரபு சொல்ற இல்ல அடிக்காதீங்க, அவங்க எல்லாம் அஜ்ஞானத்துல இருக்காங்க, நமக்கு என்ன டியூட்டி, அஜ்ஞானத்தை போக்கணும், எல்லாரோட அஜ்ஞானம் இருக்கு அதை போக்கணும். அவ தப்பு செய்யறத போயிட்டு அடிச்சதுன்னா அப்புறம் என்ன, அவளுக்கு புரியாது, ஏன் அடிச்சோன்னு தெரியாது. அதை விட அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம்னு சொன்னோடனே இது பண்ணினா அவளை மன்னிச்ச உடனே அவளை தெரிஞ்சு போயிடுது, இவளை எவ்வளவு பெரிய மகாத்மாக்கள், நம்ம இந்த மாதிரி எல்லாம் தப்பு காரியம் பண்ணணும்னு சொல்லிட்டு இவாளும் நல்ல டிவோட்டிஸ் ஆயிட்டா. இதெல்லாம் ஒரு பாஸ்ட் டைம்ஸ் ஐ திங்க் நடந்த ஸ்டோரி தான், ஜகாய் மதாய்ன்னு சொல்லிட்டு யூ கேன் கூகுள் அண்ட் ஃபைண்ட் அவுட்.
சோ யாரு வந்து பக்தி மார்க்கத்துல இருக்கா அந்த தப்பு செயல் பண்ணாலும் அவளை வந்து சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளார். என்ன தீர்மானம்? நான் பக்தி பண்ணதான் போறேன். அப்ப பக்தி பண்ண பண்ண என்ன ஆகும்? அந்த கெட்ட விஷயங்கள்லாம் அவனை விட்டு போயிடும். क्षिप्रं भवति धर्मात्मा शश्वत् शान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். யாரு? நல்ல பக்தன். அந்த மாதிரி சீக்கிரமாவே நல்ல பக்குவ நிலைக்கு வந்து நல்ல தர்மாத்மா அந்த மாதிரி தர்ம எல்லாம் பண்ணி நித்திய அமைதியை அடைவான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. டிவோட்டியா இருந்தோம்னா அவங்க வந்து இன்னைக்கு வேணா ஏனோதானும் இருக்கலாம், ஒன்னும் பெரிய பக்குவ நிலை வரலையா இருக்கும். ஆனா ஒரு நாள் நல்ல பக்குவம் வரும், அவன் என்றைக்குமே அழிய மாட்டான் அப்படின்னு நீங்க எல்லாரிடத்தும் தைரியமாக அறிவிப்பாயாக. நீங்க வந்து ஸ்லோகத்துக்கே கொடுத்து அதுதான் மீனிங். சோ ஒரு டிவோட்டி will never get perished. மாம் ஹி பார்த்தவ்யபாஸ்ரித்ய ஏ அபி ஸ்யு பாபயோனயः ஸ்திரியோ வைஷ்யாஸ் ததா சூத்ராஸ் தே அபி யாந்தி பராம் கதிம். பிரித்தாவின் மகனே, பெண்கள், வைஷ்யர்கள், சூத்ரர்கள் என கீழ்ப்புலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைந்தவர்கள் பரமகதியை அடைய முடியும். அப்படின்னா என்னது? பெண்கள் ஏன் கொடுத்திருக்கானா, பெண்கள் என்ன கீழ் ஜாதி அப்படின்லாம் நினைக்க கூடாது. பெண்கள்னா நார்மலி இன்னைக்கும் நம்ம பாக்குறோம், வீட்டுல அவ்வளவு வேலை செய்யறவா பெண்கள் தான். நிறைய மோஸ்ட்லி அப்படிதான். மோஸ்ட்லி 99.9% பார்த்தா வேலைக்கு போவாங்க, வீட்டு வேலையும் பாப்பா, குழந்தையும் பார்த்து டியூஷன் சொல்லி கொடுத்து என்னெல்லாமோ எல்லாம் மல்டி டாஸ்கிங் அந்த ஒரு பொண்களாலதான் முடியும். ஏன்னா அவளுக்கு தான் அந்த ஒரு டேலண்ட் கொடுத்துருக்காரு பகவான். வைஷ்யர்கள் அவெல்லாம் யாரு? பிசினஸ் பீப்புள். அவளும் அப்படிதான். காத்தால மென்டலி they will be occupied. அது அங்க டீல் பண்ணோம், இங்க டீல் பண்ணோம், அவனை மேனேஜ் பண்ணோம், உற்பத்தி பண்ணோம், என்னெல்லாமோ உண்டு அவளுக்கு. சோ அதை வந்து அவனா இருக்கட்டும், இல்ல சூத்ரர்கள் யாரு? ஒர்க்கர்ஸ். எந்த நேரமும் எல்லாம் கிளீன் பண்ணும், அந்த வேலை பண்ணும், இந்த வேலை பண்ணும், அதுலயே இருப்பா. இந்த மாதிரி உள்ளவா அட்லீஸ்ட் கொஞ்சமாவது என்னை பத்தி பகவானை பத்தி பூஜை பண்ணி அந்த மாதிரி எல்லாம் பக்தியோட இருந்தாங்கன்னாக்கா அவங்கள கூட நான் காப்பாத்தி கொண்டு போவேன். நாள் முழுக்க பஜனை பண்ணோம், நாள் முழுக்க என்னது இது சுசுரூஷை பண்ண, எனக்கு என்னது பூஜை பண்ணோம், அந்த மாதிரிலாம் நான் எதிர்பார்க்கல. இந்த மாதிரி யாரு பௌதிக உலகத்தை ரொம்ப பிஸியா இருக்கிறவங்க கூட கொஞ்சமா நான் என்னை பத்தி பிரார்த்தனை பண்ணா கூட நான் வந்து அவங்கள வந்து இது பண்ணிடுவேன் அப்படின்னு. ஹரிதாஸ் தாக்கூரோட ஒரு ஸ்டோரி இருக்கு, பட் இது டூ லேட். இது வந்து நம்ம மிஸ் பண்ணிடலாம். எஸ், மன்மனா, இது லாஸ்ட் ஸ்லோகா. மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி யுத்வைவம் ஆத்மானம் மத் பராயணः. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லைத்து நிச்சயமாக நீ என்னை வருவாய். நான் வந்து கண்டிப்பா என்கிட்ட என்ன மாம் ஏ வைஷ்யசி யுக்த்வைவம் எங்க கண்டிப்பா நிச்சயமாக உங்கள்கிட்ட எந்த வேர்டு பாக்குறேன். அப்ப அவர் ஒரு இதுலயும் நான் ப்ராமிஸ் பண்றேன், சம்சயம் இல்ல, டவுட் இது கிடையாது அப்படிலாம் ஒரு இதுக்கும் சொல்றாரு. அப்ப யாரு என்ன வந்து நல்லா தொண்டு புரிஞ்சு பக்தன், என்னோட பக்தனா இருந்து எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுறாங்களோ அவங்க கண்டிப்பா என்னோட உலகத்தை வந்து அடைவார்கள். இது ஒரு சந்தேகம் இல்லை. சோ இதோட என்ன சுருக்கம்? பகவத் ஐஸ்வர்ய ஞானம் பார்த்தோம், கிருஷ்ணரை அணுகும் வழிகளை பார்த்தோம், பிரத்யேக பக்தியின் இனிமை இதெல்லாம் பார்த்தோம். அதோட இப்ப இன்னைக்கு முடிக்கிறோம். எஸ், ஹரே கிருஷ்ணா.